श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां मयग्रीवम् उपास्महे. రామానుజదయాపాత్రం జ్ఞాన వైరాగ్య భూషణం శ్రీమద్వేంకటనాథార్యం వందే వేదాంత దేశికం లక్ష్మీనాథసమారంభాం నాథయామున మధ్యమాం అస్మదాచార్యపర్యంతాం వందే గురు పరంపరాం యో నిత్యమచ్యుత పదాంభుజయుగ్మరుగ్మవ్యామోహతస్తదితరాణి తృణాయ మేనే అస్మద్గురోర్భగవతో సదయేక సింధోః రామానుజస్య చరణౌ శరణం ప్రపద్యే యత్పదాంభోరుహధ్యాన విధ్వస్తా శేషకల్మషః వస్తుతాముపయాతోహం వ్యామునేయం నమామితం. ఏడవ అధ్యాయం ఇల్లియా సెవెంత్ ఆరంభికనం. అథ సప్తమోధ్యాయ చాంటింగ్. శ్రీభగవానువాచ మయ్యాసక్తమనా పార్థ యోగం యుంజన్మదాశ్రయ అసంశయం సమగ్రం మాం. యథా జ్ఞాస్యసి తచ్చును. జ్ఞానం దేహం సవిజ్ఞానం. ఇదం వక్ష్యామ్యశేషతః. యజ్ఞాత్వా నేహ భూయోన్యత్. జ్ఞాతవ్యం అవశిష్యతే. మనుష్యానాం సహస్రేషు కశ్చిత్ యతతి సిద్ధయే. యతతామపి సిద్ధానాం కశ్చిన్ మాం వేతి తత్పతః. భూమిరాపో నలో వాయుః. ముఖం మనో బుద్ధిరేవ చ. అహంకార ఇతి యం మే. భిన్నా ప్రకృతిరష్టధా. అపరేయం ఇతస్త్వన్యాం. ప్రకృతిం విద్ధి మే పరాం. జీవభూతాం మహాబాహో. యయేదం ధార్యతే జగత్. యోనీని భూతాని. సర్వానీత్యుపధారయ. అహం కృష్ణస్య జగతః. అహం కృష్ణస్య జగతః.
prabhavah pralayastatha. Mattah parataram nanyate. Kinchidasti dhananjaya. Kinchidasti dhananjaya. Kinchidasti dhananjaya. Mayi sarvamidam protam. Mayi sarvamidam protam. Mayi sarvamidam protam. Sutre maniganayiva. Sutre maniganayiva. Sutre maniganayiva. Rasohamapsu kaunteya. Rasohamapsu kaunteya. Rasohamapsu kaunteya. Prabhasmi shashi surya yoho. Prabhasmi shashi surya yoho. Prabhasmi shashi surya yoho. Pranavas sarva vedeshu. Pranavas sarva vedeshu. Pranavas sarva vedeshu. Shabdah ke paurusham rishu. Shabdah ke paurusham rishu. Shabdah ke paurusham rishu. Punyo gandah prithivyam cha. Punyo gandah prithivyam cha. Punyo gandah prithivyam cha. Tejas chasmi vibhavasau. Tejas chasmi vibhavasau. Tejas chasmi vibhavasau. Jivanam sarva bhuteshu. Jivanam sarva bhuteshu. Jivanam sarva bhuteshu. Tapaschasmi tapasvishu. Tapaschasmi tapasvishu. Tapaschasmi tapasvishu. Bijam mam sarva bhutanam. Bijam mam sarva bhutanam. Bijam mam sarva bhutanam. Vidhi partha sanatanam. Vidhi partha sanatanam. Vidhi partha sanatanam. Buddhir buddhimatam asmi. Buddhir buddhimatam asmi. Buddhir buddhimatam asmi. Tejas tejasvinamaham. Tejas tejasvinamaham. Tejas tejasvinamaham. ஏழாவது அத்தியாயத்தில் இருக்கோம். சப்தமோத்தியாய பாஷ்யக்காரருடைய சம்பிரதாயத்தில் இல்யூஷனுக்கு ஸ்கோப்பே கிடையாது, எல்லாம் சத்தியம்தான். பிரம்மமானது சகுணமாக இருந்துருக்கு, ஜீவாத்மாக்கள்லாம் உண்மையாகவே இருந்துட்டுருக்கா, தோற்றம் கிடையாது. பிரகிருத்தியும் தோற்றம் கிடையாது, உண்மையாக இருந்துட்டுருக்கு. கீதையை வச்சுட்டு பார்த்தோம்னா கீதையானது முழுக்க முழுக்க இட் இஸ் சப்போர்ட் ஆஃப் விசிஷ்டாத்வைதா ஒன்லி. அத்வைதத்துக்கு ஸ்கோப் ரொம்ப கம்மி கீதையை வச்சுன்னு சொல்கிறதுக்கு. நேத்திக்கு ஒரு கதை வாசித்தேன், அந்த கதையை இதோட ரிலேட் பண்ணலாம் போல. என்னென்னா, இன்னும் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கான், ரொம்ப புத்திசாலி. அவன் ஒரு சித்த வைத்தியன் மாதிரி மருந்து செய்கிறதுக்காக காட்டுக்குள்ளே போய்ட்றான். காட்டுக்குள்ளே போனால் நரமாம்சம் சாப்பிட்றவாக்கிட்ட மாட்டின்றான், நரபக்ஷா அவாக்கிட்ட, நரபக்ஷகா. இவனை போட்டு கட்டி போட்டுடுறா, கட்டி போட்டுட்டு இவனை பக்ஷணம் பண்ணுறது முடிவு பண்ணிட்டா. இருந்தாலும் அந்த தலைவன் வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறான் அவனுக்கு, நீ ஏதாவது ஒரு வாக்கியம் சொல், ஏதாவது ஒரு வாக்கியம் சொல், உண்மையாக இருந்தால் உன்னை ஜலத்தில் கொதிக்க வச்சு சாப்பிட்றோம், பொய்யாக இருந்ததுன்னா உன்னை நெருப்பில் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு வாக்கியம் சொல். ஆக மொத்தம் பொய்யோ மெய்யோ சாப்பிட தான் போகிறோம். இருந்தாலும் ஒரு லாஸ்ட்டாக நிமிஷம் பார்த்தா புத்தாலே தெரிகிற, உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், உண்மையாக இருந்தால் ஜலத்தில் கொதிக்க வைக்கிறது, பொய்யாக இருந்தால் நெருப்பில் வாட்டுறதுன்னு அவன் சொன்னால் அதுக்கு புத்தாலி, நீங்கள் என்ன நெருப்பில் வாட்டி சாப்பிட போகிறீங்கோ அப்படின்னு நான் சொன்னால், நீங்கள் என்ன நெருப்பில் வாட்டி சாப்பிட போகிறீங்கோ ஸ்டேட்மெண்ட் விட்டானா. இப்போ அந்த தலைவனுக்கு ஒரே குழப்பம், இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவன் சொன்னது உண்மையாக இருந்தால்
இவா வந்து அவனை ஜலத்தில் கொதிக்க வைக்கணும். இந்த ஸ்டேட்மெண்ட் சரி, நெருப்பில் போடுறதா தான் வச்சுக்கோங்க, ஸ்டேட்மெண்ட் பொய்யாயிடும். அப்படி யோசிக்கணும், அது பொய்யா இருக்க, நெருப்பில் போட முடிவு பண்ணிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் பொய்யாயிடும். அதனால ஒரே இப்போ ஒரு குழப்பத்தில் மறுநின்று என்ன பண்ணுறா, அவனை விட வச்சிடுறேன் வேண்டாம் அப்படின்ட்டு. எதுக்கு இதை சொல்லணும் தோணித்தனா, இப்போ கீதையில் ஏதாவது ஒன்று தான் ஒத்துக்க முடியும், உண்மையோ பொய்யோ. கிருஷ்ணனே பரமாத்மா, நான் தான் பரமாத்மா, எல்லாம் ஒன்று அவர் சொல்கிறார். அவர் சொன்னப்புறம் கூட இல்லை இல்லை அவர் சொல்லிருக்கார், இருந்தாலும் வந்து பிரம்மம் நிர்குணம் தான், பிரபஞ்சம் பொய் தான் அப்படின்னு சொன்னால் அப்போ ஒன்று இவரே இல்லைன்னு ஆகிடுறது. இல்லை இல்லை இவர் இருக்கான்னு ஒருத்தண்டா, இவர் சொன்னது பொய்யின் ஆறுது. ரெண்டும் மனம் யூ கான்ட் ஹாவ் த கேக்கை நீட்டிட்டு மாதிரி கிருஷ்ணனையும் ஒத்துக்கிறோம் நாங்கள், ஆனால் ஜெகத்தும் பொய்யினா எப்படி முடியும், முடியாது. ஏதாவது ஒன்று தான் இது பண்ண முடியும், ஒன்று நீ ஜெகத்தை பொய்ந்துக்கோ நிர்குண பிரம்மம் இதெல்லாம் சும்மான்னு சொன்னோம், இல்லை இதுவும் நாங்கள் ஒத்துக்கிறோம், இதுக்கும் வியாக்கியான எழுதுறோம், ஆனால் ஜெகத்தும் பொய் அப்படின்னா. அதுக்காவா எல்லாரும் அவாவா ரொம்ப கெட்டிக்காரா, அதாவது யாரும் சலச்சவா இல்லை, அவான சொல்கிறா அப்படின்னா எல்லா சாஸ்திரமே அல்டிமேட்டாக பொய் தாங்கிறா, தேவையில்லைங்கிறா. எப்படின்னு அதுக்கு உதாரணம் சொல்கிறா, ஒரு காடு முழுக்க காஞ்சி போய் கிடக்கு, முழுக்க விஷச்சரி எல்லாம் அப்படி இருக்குது, கிளியராக இல்லை. இப்போ இந்த காட்டை கிளியர் பண்ணும் வச்சுக்கோங்கோ, நெருப்பு தேவை இல்லையா. இப்போ காடு கிளியராக எடுத்துனா நெருப்பு தேவையா, நெருப்பு ஒன்று காரியம் இல்லையே. அது மாதிரி ஞானத்தை ஏற்படுத்தி கொடுத்துனா சாஸ்திரத்துக்கு போய் வேலை இல்லைன்னு அவள் சொல்கிறாள். எப்படி இருக்கு பாருங்கள், ஒரு ஒரு ஆர்குமெண்ட்டுமே நமக்கு அப்படியே கன்வின்சிங்காக இருக்கும். உண்மையான ஞானம் ஏற்பட்ட அப்புறமா சாஸ்திரம் தேவையில்லை அவள் சொல்லுவாள், அதுவும் நம்ம கன்வின்சிங்காக இருக்குது கேட்குறதுக்கு. ஆனால் என்ன தாத்பரியம் கேட்டலாம், இப்போது தேசிகனுடைய ஒரு கண்டனம் என்னென்னா, அத்வைதத்தை குறித்து நீங்கள் பௌத்தால் மாறி நீங்களே லாஜிக்கலாக யோசிச்சுன்னு சொல்லுங்கோ, யூ வில் டேக் இட் ஃபார்வர்ட். பட் சாஸ்திரத்தை சொல்லியிருக்குன்னு சொல்லாதீங்க, அது குயுக்தி. டோன்ட் டேக் ரெஃப்யூஜ் என்ற த சாஸ்திரா அண்ட் ஸ்டில் தே த வேர்ல்ட் இஸ் அன்ரியல். பௌத்தம் என்ன பண்ணுறான், சாஸ்திரத்தை பக்கமே போகாமல் பாக்கியனாக இருந்துட்டு அவன் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறான். அதை நான் ஓரளவுக்கு ஒத்துக்கிறேன், அவனே அவன் எடுத்து சொல்கிறான். நீ என்ன பண்ணுற, சாஸ்திரத்தை ரெஃப்யூஜை எடுத்துட்டு பிரம்மமே வந்து சகுன பிரம்மம் கிடையாதுன்னு சொல்கிற, அதனால் இது கண்டிப்பாக இன்னும் தப்புன்னு கண்டிக்கிறேன். எதுக்குன்னா இந்த ஏழாவது அத்தியாயத்தில் முழுக்க முழுக்க அந்த மாதிரி சொல்ல போகிறார் கிருஷ்ணர், நான் தான் எல்லாம் சொல்ல போகிறார், நான் தான் எல்லாம் சொன்ன தப்பு, எல்லாம் உண்மை அர்த்தம், எப்படி நான் உண்மையே எல்லாம் உண்மை அப்படின்னு அர்த்தமாக இருக்கு. இப்போ அதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்கன்னா, விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் பிரகாரம் பக்தி யோகம்ன்றது ஒரு உபாயம், எப்படி பிரபத்தி ஒரு உபாயம், பக்தி யோகம் ஒரு உபாயம் தான். அந்த பக்தி யோகத்துக்கு கர்மயோகம் ஞான யோகம்ன்றது அங்கங்களாக இருக்குது, அல்லது ஞானத்தையே உள்ளடக்கிய கர்மயோகம் இண்டிபெண்ட்டாகவே ஒரு அங்கமாக இருக்குது. ஸோ கர்மயோகம் ஞானயோகம் பக்தி யோகம், அல்லது கர்மயோகம் பக்தி யோகம். ஆனால் கர்மயோகம் ஞானயோகம் பண்ணாமல் பக்தி யோகத்துக்கு போக முடியாது. இப்போ லோகத்திலே பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு வஸ்து நம்ம அடையணும்னு சொன்னால், ஒரு வஸ்து ஆசைப்படுறோம் அடையிறதுக்கு, அர்த்தபஞ்சகம் மாதிரி சொல்லலாம் இதை லௌகீகமாக. ஒரு வஸ்துவை அடைய ஆசைப்படுறோன்னா முதல்ல வஸ்துவை பற்றின ஞானம், அந்த வஸ்துவை அடையிறதுக்கு உண்டான வழி, அடைஞ்சப்ப என்ன பண்ண போகிறோம் அதுவும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. வஸ்துவை பற்றின ஞானம், வஸ்துவை அடையிறதுக்கு உண்டான வழி, அடைஞ்சப்ப என்ன பண்ண போகிறோம், ஏதோ ஆசைப்பட்டோம் போகிற வழியில் வாங்கிறது கொண்டு வந்து ஆற்றுல வைக்கணுமே, எங்கே வைக்கிறது அந்த விசாரம் இருக்கணும், ஆற்று கொண்டு வந்தப்பறம் யோசிச்சா வாசகால் உள்ளே வராதுன்னா எப்படி என்ன பண்ணுறது சொல்லுங்கள், வஸ்து வாங்கிட்டு வாசலில் வைக்கிறதா உள்ளே வைக்கிறதான்னு சார் என்ன பண்ணுறதுன்னு இருக்கு. அதற்கு மேலே நமக்கும் வஸ்துக்கும் என்ன சம்பந்தம், இப்போ விசாவி நம்மளால் அந்த வஸ்துவை அடைய முடியுமா, அது மூலம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா. இப்போ தமிழில் உதாரணம் சொல்லுவோம், முடவன் கொம்புத்து எனக்கு ஆசைப்படுறது போலன்னு ஆசை எல்லாருக்கும் இருக்கலாம், ஆனால் ஸ்வரூபத்தாக நம்மளுடைய இப்போ இருக்கிற ஸ்வரூபத்துக்கு இப்போ இந்த வஸ்துவை வந்து நம்ம அடையிறது கரெக்டாக இல்லையா. அந்த வஸ்துவ நேச்சர்னா அது பெர்மனெண்ட்டாக டெம்பரரியாக இப்படி எல்லாம் அனலைஸ் பண்ணி ஆசைப்படுறது தான் நடக்கும் கண்டிப்பாக. அப்படி இதெல்லாம் அனலைஸ் பண்ணாமல் வெறும ஆசைப்பட்டுருக்கிறது பிரச்சனை இருக்கணும் விடுறது. இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணவங்க கண்டிப்பாக எதுவும் ஆசைப்பட மாட்டான், அது வேறு விஷயம். இருந்தாலும் இப்போ லாஜிக்கலாக திங்க் பண்ணோம்னா, ஒரு வஸ்துவை நம்ம அடையணும்னு சொன்னால் நமக்கு யோகியத்தை இருக்கா, இல்லை வஸ்துக்கு நம்மக்கிட்ட வர்றதுக்கு யோகியத்தை இருக்கா, இதெல்லாம் இருக்குது. ஏன்னா தலங்கள் இதே இது வரைக்கும் அடையலாம் இருக்குது. அதே மாதிரி தான் மோட்சத்தை பொறுத்த வரைக்குமோ, மோட்சம்னா என்ன, முதல்ல யார் அடையணுமோ அது அதோடய சொரூபம் என்ன, அடைய போல் நம்ம சொரூபம் என்ன. ஏன்னா நம்ம நம்மளை பற்றி ஒழுங்காக தெரிஞ்சுட்டா தான் ஆர் வி எலிஜிபிள் டு அட்டைன் மோட்சம் நமக்கு தெரியும். அந்த ஞானம் இல்லை வச்சு கடைசிக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்கும், நம்ம இதை ஆசைப்படுறோமே இது கரெக்டாக இல்லையா, இல்லை நம்ம அதுக்கு போக முடியுமா முடியாதா, இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் உபாயம் என்ன,
இப்போ என்னென்ன பக்தி யோகமோ பக்தி வச்சுக்கோ. அப்புறம் என்ன தடைகள் இருக்குது அதை எப்படி நீக்கிக்கிறது. அப்புறம் மோட்சம்னா என்ன, மோட்ச ஸ்வரூபம் என்ன பண்ண போகிறோம் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அது மாதிரி இப்போ முதல்ல அதில் ஒரு முக்கியமான ஸ்டெப் என்னென்னா தன்னை பற்றி அறிஞ்சிக்கிறது. அறிதல்னு சொன்னால் ரெண்டு விஷயம் இருக்குது, ஒன்று அபரோக்ஷ ஞானம், பரோட்ச ஞானம். அபரோக்ஷ ஞானம்ன்றது, பரோட்ச ஞானம்ன்றது மீடியேட்டுன்னு சொல்கிறோம். மீடியேட்னா அது நம்ம டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இன்னும் வரல. புக்கில் போட்டிருக்கு சக்கரை இனிப்பாக இருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ சக்கரைனா இனிப்பாக இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் அனுபவத்தில் இன்னும் சக்கரை டேஸ்ட் பண்ணல. அதுதான் வந்து அந்த பரோட்ச ஞானம். அது புஸ்தகத்தை வாசித்தா கூட கிடைக்கும். ஆனால் அபரோக்ஷ ஞானம்னு என்ன கேட்டால் அந்த சக்கரையை கொஞ்சோண்டாவது ஒரு டேஸ்ட் பண்ணணும். அதுதான் அந்த ஆத்ம சாட்சா்காரம். அதான் அந்த எண்ட் ஆஃப் த ஃபஸ்ட் சிக்ஸ் சாப்டர்ஸ் என்ன சொல்லிருக்குன்னா ஆத்ம சாட்சா்காரம். ஏன்னா இப்போ சக்கரை இனிப்பாக இருக்குன்ற நம்ம அனுபவித்து தெரிஞ்சுட்டோம் வச்சுக்கோ, யார் எப்போ கேட்டாலும் சொல்லலாம் தெரியுமா இல்லை சக்கரை இனிக்கும்னு. நம்ம அனுபவிக்காத வரைக்கும் இல்லை அப்படி தான் சொல்கிறா, அப்படி தான் போட்டிருக்கு, இப்படியே சொல்லின்னு இருக்கோம். அப்போ அது மாதிரி இந்த ஆத்ம அனுபவத்தை ஒருத்தன் அடைஞ்சிட்டான்னா, ஒரு தடவை அதை அனுபவிச்சுட்டான்னா அதற்கப்புறம் மிச்சம் எல்லாமே அதுக்கு அவரம்தான், எல்லாமே அதுக்கு கீழே தான். அப்போ பெஸ்ட்டான அனுபவமே எனக்கு கிடைக்கும் போல இருக்குது, நான் அதுக்கு யோக்கியமாக இருக்கேன்னு சொல்லிச்சு. எதுக்கு இந்த நீச்சமான அனுபவங்களை தேடி போவான்ன்ற ஒரு எண்ணம் வந்தால் தான் அதற்கு மேலே பிரம்ம அனுபவத்துக்கு அவன் முயற்சிக்க முடியும். அதனால தான் ஃபஸ்ட்டு 6 சாப்டரில் அவ்வளோ தூரம் அதை சொல்லப்பட்ட விஷயம் அதுதான் கர்மயோகம் ஞான யோகம். அதுலேயும் பகவத் உபாசனை சொல்லியிருக்கு. ஏன் சொல்லியிருக்குன்னா அங்கமா அதுக்கே ஈஸ்வர பிரணிதானாத்வான்னு யோக சுத்தம் சொல்கிற மாதிரி தன்னை சாட்சா்காரம் பண்ணிக்கிறதுக்கே பகவானோட ஹெல்ப்பை கேட்கலாம். ஏன்னா தியானம் பண்ண பண்ண தான் பாப்பம் குறையும். அப்போ அந்த தியானம் பண்ணுறதுக்கு ஒரு மங்களகரமான ஒரு விக்கிரகமோ இல்லை ஒரு இதோ நமக்கு தேவை, லட்சியம் தேவை. இப்போ நமக்குள்ள அதாவது நம் இந்த ஆத்மான்றது சரீரத்துக்குள்ளே இருக்கிறதுனால அது முதல்ல ஆத்மா சரீரமாக வேறையா இல்லை அப்படியே வேறையாக இருந்தாலும் எப்படி பார்க்கறதுன்ற இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் நிச்சயமாக பகவான்றவன் இதை காட்டில் வேற தெரியும். அப்போ அவனை வேறு ரூபங்கள் இருக்குது, அவதாரங்கள் இருக்குது, அர்ச்சை இருக்குது, எவ்வளோ மீடியம் இருக்குது அவனை தியானம் பண்ணுறதுக்கு. அதனால் பெருமாளை தியானம் பண்ணி அவங்ககிட்ட நம்மளை நம்மளோட சாட்சா்காரத்துக்கு ஹெல்ப் கேட்கலாம். ஏன்னா இதே சொல்ல போகிறார், 4 விதமான பக்தாவில் சொல்லிச்சு ஒருத்தனை வந்து ஜிக்யாசு ஹூ சொல்ல போகிறார். இந்த ஜிக்யாசு யாருன்னா அந்த அதெல்லாம் ஜெனரல் டேர்ம். பட் டெக்னிக்கலாக ஜிக்யாசுன்னு சொன்னால் தன்னோட ஸ்வ ஆத்ம சாட்சா்காரத்தை விரும்புகிறவன். ஞானின்றவன் தான் பகவான் அடையிறதுக்கு ஆசைப்படப்போகிறான். ஆக சொல்ல போகிற 4 விதமாக பார்க்க போகிறோம் அந்த அத்தியாயத்தில். அதில் இவரோட இன்ட்ரடக்ஷன் இருக்குது. பிரதமேன அத்தியாய சக்கேன பரமப்பிராபிய பூதஸ்ய பரஸ்ய பிரம்மணா நிரவத்தியஸ்ய நிகில ஜெகதேக காரணஸ்ய சர்வஜ்ஞஸ்ய சர்வபூதஸ்ய சத்யசங்கல்பஸ்ய மகாவிபூதேஹே ஸ்ரீமதோ நாராயணஸ்ய பிராப்திபாய பூதம் ததுபாசனம் வக்தும் ததங்கபூதம் ஆத்மஜான பூர்வக கர்மானுஷ்டான சாத்தியம் பிராப்துஹு பிரத்யேகாத்மனஹ யாதாத்ம தர்சன முக்தம். கடைசியிலே வந்தால் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். உக்தம் என்ன உக்தம், யாத்தாத்த தரிசனம் முக்தம், உள்ளதை உள்ளபடி பார்க்கணுன்றது சொல்லப்பட்டது. யாருடையது, பிரத்யேகாத்மனாக. பிரத்யேகாத்மான்னு சொன்னால் ஜீவாத்மா. ஸோ ஜீவாத்மாவுடைய உள்ளபடி இருக்கக்கூடிய ஒரு தரிசனம் அது சொல்லப்பட்டது. அவன் யார், பிராப்துஹு அடையபவன் அவன் அர்த்தம். எதை அப்படின்னு கேட்டால் அப்போது அதுக்கு பெண்ணு சொல்லிட்டு போகிறார். அதுக்கு சாத்தியமாக இருக்குன்னு கேட்டால் இந்த இந்த ஆத்ம சாட்சா்காரம் சாத்தியமாக இருக்குது. எதுக்கு சாத்தியமாக இருக்குது, ஆத்மஞான பூர்வக கர்மானுஷ்டான சாத்தியம். ஆத்மஞானத்தை பேசிஸாக வச்சுட்டு கர்மா, வெறும் கர்மா பண்ணால் இந்த ஞானம் தடைய முடியாது. ஆத்மஞானம் இல்லாமல் கர்மா பண்ணால் சித்தசுத்தி ஏற்பட்டு திருப்பி ஞான யோகத்துக்கு பிரவர்த்தி பண்ணி அப்படி தான் போகும். ஆனால் ஞானத்தை உள்ளடக்கின கர்மா பண்ணால் அதுலேயே என்ன பண்ணுறது, அந்த ஆத்ம சாட்சா்காரம் இது கொடுக்கறது. அப்படிப்பட்ட சாத்தியம் இது அங்கபூதம். எதுக்கு அங்கபூதம், தது உபாசனம் பக்தும் தது அங்கபூதம். பிரம்ம உபாசனம் பண்ணுறதுக்கு அங்கமாக இருக்குது, பக்தி யோகத்துக்கு அங்கமாக இருக்குது. அப்படி அவன் யாருன்னு கேட்டால் ஸ்ரீமதஹ நாராயணசிய மகாவிபூதேகன்னு மேலே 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 அவருக்கு விசேஷங்களை போட்டுட்டே போகிறார். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த தோஷமற்ற எம்பெருமானுடைய நிகில ஜெகதேக காரணசிய, மொத்த ஜெகத்துக்கும் ஒரே காரணம். இதில் இந்த காரியவாதம் சொன்னோம், என்னென்னா சத்காரியவாதம் அசத்காரியவாதம் இருக்குது, அது புரிஞ்சுக்கணும் நம்ம. சத்காரியவாதம்னு சொன்னால் முதல்ல காரியம்னா எஃபெக்டு, காரணம்னா காசுன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். காரணம் ஏதோ ஒரு வஸ்து உண்டாகிறதுக்கு. இப்போ மண் பானை வச்சுக்கலாம்,
பானை தான் வந்து காரியம், மண்ணு தான் வந்து காரணம். இப்ப காரணத்துக்கும் காரியத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? காரியம்ன்றது புதுசா உண்டாருதா? காரியம்ன்றது காரணத்தை காட்டிலும் வேறா இருக்கா? இப்படிப்பட்ட விசாரங்கள்லாம் இருக்கு. இப்போ நமக்கு பொதுவாக நம்ம சூப்பர்ஃபிஷியலாக பார்த்தோம்னா, வி திங்க் காஸ் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் எஃபெக்ட் இல்லையா? அதான் நமக்கு இருக்க ஒரு சூப்பர்ஃபிஷியலான ஒரு தாட். ஏன்னா லோகத்தில் பார்க்கச்சே பார்க்குறோம், காரணம் வேற இருக்கு, காரியம் வேறையா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் பெரிய விசாரம் ரெண்டு தான் ப்ராட், சத்காரியவாதம் அசத்காரியவாதம்னு. அசத்காரியவாதத்தை முதல்ல பார்க்கலாம். அசத்காரியவாதிகள் என்ன சொல்கிறான்னா, காரியமானது உண்டாரத்துக்கு முன்னாடி காரணத்தில் இல்லை, காரியமானது உண்டாரத்துக்கு முன்னாடி காரணத்தில் இல்லை. சரியா? அப்போனா கிரியேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கணும், கிரியேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்குச்சு, காரியமானது புதுசாக உண்டாருது, புதுசாக உண்டாகி ஒரு பேர் ரூபத்தை எடுத்துக்கிறது. உதாரணம் சொல்லணும்னா, பஞ்சு நூல் துணி, பஞ்சு நூல் துணி, பஞ்சு நூலாருதா? பஞ்சு நூலாருது. இப்போ நூல்னு ஒரு புதுசாக விவகாரத்தை எடுத்துக்கிறது, நேம் அண்ட் ஃபார்ம் எடுத்துக்கிறதா? இப்போ நூலெல்லாம் சேர்ந்து துணின்னு ஒரு நேம் அண்ட் ஃபார்ம் எடுத்துக்கிறதா? இப்போ துணி துணி இருக்கா இல்லையா? இப்போ நம்மளால் வஸ்திரம் போட்டுருக்கோம். இப்போ இந்த வஸ்திரத்தில் நூல், நிறைய நூல் இருக்கு இப்போ, கரெக்டா? இப்போ துணி தான் ப்ராடக்ட், அதாவது எஃபெக்ட். நூல் தான் வந்து காஸ். இப்போ முக்கியமான விசாரம் என்னன்னா, துணியில் நூல் இருக்கா இல்லையா? இருக்கு இல்லையா? துணியில் நூல் இருக்கு, ஆனால் விவகாரம் பண்ணுறோமா? இது நூல்னு விவகாரம் பண்ணுறோமா? பண்ணல, துணின்னு தான் பண்ணுறோம். அப்போ நூலுக்கெல்லாம் மேலே துணின்னு ஒரு புதுசாக ஒரு எஃபெக்ட் ஆனது வந்து சேர்றதுன்னு அவன் சொல்கிறான். யார்? அசத்காரியவாதி, நெய்யாயிக்கால்லாம். புரியுதா உங்களுக்கு? சத்காரியவாதி என்ன சொல்கிறான்னா, இந்த நூல் தான் துணியாக பரிணமிச்சிருக்கு, இந்த நூலை காட்டிலும் வேறு துணின்னு ஒரு வஸ்து இல்லை, கிடையாது. டெக்னிக்கலாக புரிஞ்சுக்கணும். அசத்காரியவாதி என்ன சொல்கிறான், இதுலேயே இப்போது நூலும் இருக்குது துணியும் இருக்குன்றான். அவன் துணி மட்டும் இருக்குன்னு விவகாரம் இல்லை. இப்போ அவனே சொல்கிறான், இதுலேயே நூலும் இருக்குது துணியும் இருக்குன்றான். இதில் நூலெல்லாம் அங்கம், துணி வந்து அங்கின்றான். பட் நமக்கு தெரியும் ஏதாவது ஒன்று தான் ஒத்துக்க முடியும். இப்போ இதையே துணி இதே நூல்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக, கரெக்டாக? துணியாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்போ நூல் இல்லை, நூலாகவே இருக்குன்னு சொன்னால் அப்போ துணி இல்லை, இருக்கா இல்லையா? அப்போ சத்காரியவாதி என்ன சொன்னான்னு கேட்டேன்னா, துணின்றது நத்திங் பட் தி கம்மிங் டுகெதர் ஆஃப் த்ரெட்ஸ், அவ்வளோதான். ஆனால் துணின்றது நூல்களை காட்டில் வேறு கிடையாது. இப்போ மண் பானைக்கு போவோம், அதை இதில் எடுத்துக்க முடியாது. அதுக்காக தான் இதை முதல்ல சொன்னேன், மண் பானை எடுத்துட்டு வச்சுக்கோங்க. மண்ணிலேருந்து பானை உண்டாச்சா? மண்ணிலேருந்து பானை உண்டாச்சு. இப்போ பானைன்னா என்ன? ஆக்சுவலாக மண்ணினுடைய ஒரு விகாரம் தான். முன்னாடி மண்ணாக இருந்தது, இப்போ பானையே இருக்குது, அவ்வளோதான். இப்போ அந்த மண்ணை நம்ம சுத்தமாக எடுத்துட்டோம் வச்சுக்கோங்கோ, பானை நிற்குமா இல்லையா? அப்போ காரியம்ன்றது காரணத்தினுடைய ஜஸ்ட் அனதர் ஸ்டேஜ். காரியம்ன்றது அவஸ்தா, என்ன அவஸ்தை சொல்லணும்னா அந்த அவஸ்தை இல்லாது, அவஸ்தான ஸ்டேஜ். காரியம்ன்றது காரணத்தினுடைய இன்னொரு அவஸ்தா, அவஸ்தாந்தரம். இது சத்காரியவாதத்தில். ஆனால் அசத்காரியவாதத்தில் என்ன சொல்கிறான் அவன், காரியம்ன்றது காரணத்தை காட்டிலும் வேற, உற்பத்தி ஆகச்சே காரியமானது தனியாகவே இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அது அவனுக்கு நிர்பந்தம் போட்டோம். அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏதாவது ஒன்று தான் ஒத்துக்க முடியும், இதுலேயே காரியம் இருக்குது காரணம் வேணும் ஒத்துக்க முடியும். காரணமே காரியமாக மாறிடுதுன்னா அப்போ காரணம் இல்லை, காரணமானது காரியமாக மாறிடுது. இப்போ இந்த திஷ்டாந்தம்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியறது. ஆனால் இந்த திஷ்டாந்தத்தை வச்சு நம்ம அதை பார்க்க முடியாது. ஏன்னா பிரகிருத்தினுடைய எவல்யூஷன் இருக்கணும். மூலப்பக்கத்துலேருந்து புத்தி, புத்திலேருந்து அகங்காரம், அகங்காரத்துலேருந்து மனசு இத்தியாதிகளாக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பஞ்சபூதங்கள்லாம் வருது இல்லையா? இப்போ அதில் தான் அதை கொண்டு போய் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, சத்காரியவாதத்தை ஃபாலோ பண்ணுறவா, காரியமானது திருப்பி லயம், லயம்னா டெஸ்ட்ரக்ஷன் போது அதே ஆர்டரில் திருப்பி காரணத்தில் போய் ஒழிஞ்சுக்கணும். இந்த நவராத்திரியில் அந்த காலத்தில் வச்சுருப்பா பொம்மை, அந்த செட்டியார் பொம்மையை நான் சொல்லுவேன், அதுக்கு மரப்பாச்சி பொம்மை, அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருந்துட்டுருக்கும். அது மாதிரி மூலப்பக்கிருத்தின்றது எல்லாத்துக்கும் உள்ளே வச்சுருக்கக்கூடிய பெரிய பொம்மை. அது திறந்தால் மகத்து, அது திறந்தால் அகங்காரம், அது திறந்தால் அப்படி இருக்கும்.
கடைசியில் என்ன ஆகும், சின்ன தூக்கி பெருசுல பெருசு தூக்கி போட்டு போட்டு போட கடைசியில் ஒரே போட்டு எடுத்து வச்சிருவோம் இல்லையா. அது மாதிரி அப்போ பெருசுலேயே சின்னதாக உண்டாச்சு, சின்ன சின்னதை உண்டாச்சு, திருப்பி என்னாச்சு ஓவனும் அதுக்குள்ளே போச்சு. இதுதான் சத்காரியவாதத்துக்கு சொல்கிற வழக்கம். இப்போ எதுக்கு உள்ளதும் சொல்லணும்னா, இப்போ மொத்த ஜகத்துக்கு பிரம்மம் என்ன காரணம்னா, பிரம்மம் தான் காரணமாக இருக்கு. மெட்டீரியல் காஸ், எப்படி பானைக்கு மெட்டீரியல் காஸ் மண்ணுன்னு ஒத்துட்டுருக்கோமோ, மெட்டீரியல் காஸ்னால் எது நேச்சர் எது மாறுறதோ அதுதான் மெட்டீரியல் காஸ், வாட் எவர் ட்ரான்ஸ்ஃபார்ம்ஸ். அப்போ மண்ணு தான் பானையாக மாறுறது, அப்போ பானைக்கு மண் மெட்டீரியல் காஸ். ஆனால் மண்ணே பானையாக மாறாது இல்லையா, மண்ணு தான் பானையாக மாறுறதுன்னா அப்படி எல்லாத்தையும் வச்சுட்டு பார்த்துட்டே இருந்தால் மண் பானையாக மாறுறதா மாறலை. அப்போ சில ஃபேக்டர்ஸ்லாம் தேவையாக இருக்குது அந்த மண்ணை பானையாக மாற்றுறதுக்கு, அதுதான் நிமித்த காரணம். உபாதான காரணம்னா மெட்டீரியல் காஸ், எது மாறுறதோ அதுக்கு பேர் உபாதான காரணம், எது மாற்றுறதோ அது நிமித்த காரணம். அப்புறம் அந்த நிமித்த காரணத்துக்கு சகாரிய காரணங்கள் ஹெல்பிங் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கலாம், பட் எல்லாத்தையும் நிமித்த காரணம் வச்சுக்கலாம். ரெண்டு காரணம் இப்போ, உபாதான காரணம் நிமித்த காரணம். உபாதான காரணம்னா எது மாறுறதோ உபாதான காரணம், இது மாற்றுறதோ அது நிமித்த காரணம். இப்போ ஒரு விசாரம்னா என்ன கேட்டால், மொத்த பிரபஞ்சம் காரியமாக எடுத்துட்டோம்னா மொத்த பிரபஞ்சத்துக்கும் எது உபாதான காரணம் எது நிமித்த காரணம்? வேதாந்திகள் மூணு பேருமே வந்து சத்காரியவாதி தான், ஆல்மோஸ்ட் அத்வைதி விசிஷ்டாத்வைதி அண்டு துவைதி. அத்வைதி என்ன சொல்கிறா அப்படின்னா, அவளுக்கு விவர்த்தவாதம் பேர். விவர்த்தவாதம்னா அவளுக்கு சிருஷ்டின்றது ஒன்றும் கிடையாது, ஆக்சுவலாக வெறும் தோற்றம் தான். அதனால் அது வெறும் தோற்றம்னால விவர்த்தவாதம் பேர் அவளுக்கு. சத்காரியவாதியிலேயே ஒரு ஆக்சுவலாக ரியல் சத்காரியவாதம் கிடையாது. ஏன்னா சத்காரியவாதத்துக்கு என்ன கண்டிஷன்னா, காரணம் எப்படி இருக்கோ காரியமும் அப்படி தான் இருக்கணும். காரணம் எப்படி இருக்கோ காரியம் அப்படி தான். இன்றைக்கி ஏன் காய் நல்லா இல்லைன்னா, காயே நல்லா இல்லை, முதல்ல வாங்கினதே அப்படி தான் இருந்தது, அதனால தான் பண்ணப்பறம் நல்லா இல்லை. ஸோ காரணம் எப்படியோ காரியம் எப்படி. ஆனால் நல்லா இருந்ததுன்னா அப்படி ஒத்துக்க மாட்டோம், நம்ம பண்ணது தான் காரணம் வச்சுக்கோ. இதே கிரெடிட் அந்த காய்க்கு நம்ம கொடுக்கறதில்ல, நல்லா காயை வாங்கினது பண்ணால் நல்லாங்கன்னு சொல்ல மாட்டோம், காய் நல்லா இல்லாமன்றது சொல்லுவோம். இன்றைக்கி வாங்கினதே இவ்வளோ தான், கத்திரிக்காய் இப்படி தான் அமைஞ்சதுன்னு சொல்லுவோம். அதுதான் நம்மளோட நேச்சர். இப்போ என்னென்னு கேட்டீங்கன்னா, காரியம் காரியம் எப்படி என்ன தன்மையை உடையதோ, இல்லை காரணம் என்ன தன்மையை உடையதோ, காரியம் அந்த தன்மையை தான் உடையும் இருக்கணும். அப்போ காரியத்துக்கும் காரணத்துக்கும் வித்தியாசம் இல்லை, இப்படிலாம் விசாரம் இருக்குது. அப்போ விவர்த்தவாதத்தில் இதெல்லாம் ஒத்தே வராது. ஏன்னா காரியம் பொய், காரணம் உண்மை. உண்மையிலேருந்து முதல்ல பொய் வராது, இன்னொன்று உண்மைக்கும் பொய்க்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குது. அதனால் அவளோட நம்ம இது கண்டிக்கிறோம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அத்வைதவாதத்தை. நம்மளது டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ உங்களுக்கு மட்டும் எப்படின்னு கேட்டால், இப்போ காரணத்தில் காரியத்தில் தோஷம் இருக்கா, இப்போது பிரபஞ்சத்தில் தோஷம் இருக்குன்னு சொல்கிறோமா இல்லையா, மாறிண்டே இருக்கா இல்லையா, இந்த தோஷம்னு என்னது மாறிண்டே இருக்கிறது. மாறாமல் இருந்தால் நிர்தோஷம், மாறாமல் இருந்தால் நிர்தோஷம், மாறினது தோஷம். இப்போ பிரபஞ்சம் மாறிண்டே இருக்க அந்த தோஷத்தை உடையதுன்னா, அப்போ காரணத்துலேயும் தோஷம் இருக்கணுமா இல்லையா? காரியத்தில் தோஷத்தை ஒத்துண்டா, காரணத்தில் தோஷம் ஒத்துக்கணுமா இல்லையா, கரெக்டா? அப்போ அனிவாரியமாக போயிடும், அப்போ பிரம்மத்திலே தோஷம் இருக்குன்னு வந்துடும். அப்போ அப்படி கேட்டால் அவர்தான் நல்ல மாதிரி இருக்கார், அவர்தான் நல்ல மாதிரி இருக்கார். அப்படி வந்துடும் பூர்வபக்ஷம், பூர்வபக்ஷம் அது. இப்போ நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்களே, இதை இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அத்வைதிகளெலாம் பண்ணிட்டா. பிரம்மம் சத்தியம், அது என்றைக்கு விகாரத்தை அது என்றைக்கு டிரான்ஸ்ஃபார்மே ஆகாது, அதனால் ஜெகத் மித்யா. ஒரே ஒரு ப்ராப்ளத்தையும் தப்பிக்கிறதுக்காக வீட்டை, அதாவது மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொடுக்க முடியாது, அந்த மாதிரி பண்ணிட்டும் வச்சுக்கோங்க, மொத்தமே இல்லைன்னு இடம். அப்போ பாஷ்ய சொல்ல இவ்வளோ கஷ்டப்படாதப்பா, அப்படிலாம் பண்ண வேண்டாம். எப்படி இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய ஜராமரணங்கள்லாம் இருக்குது, அது ஆத்மாவை போய் பாதிக்கிறதா, ஆத்மா நித்தியம் ஒத்துருக்குமா இல்லையா? அது மாதிரி பிரபஞ்சத்துக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் அதுக்கு ஆத்மாவாக இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு போய் சேராது, அது ஸ்ருதியே சொல்கிறதுன்னு நிர்வாகம். புரிஞ்சுங்களா? அப்போ காரணம்னா என்னன்னு கேட்டால், முதல்ல காரணத்தை புரிஞ்சுக்கணும், வெறும் பிரம்மம் காரணம் இல்லை. இந்த சித்து அச்சித்து விசிஷ்டமாக இருக்கக்கூடிய பிரம்மமே காரணம், இந்த சித்து அச்சித்து விசிஷ்டமாக இருக்கக்கூடிய பிரம்மமே காரியம். இப்போ குழந்தையாக இருக்கிறது வயசானவாளாக மாறுறதுன்னு சொன்னால், உடம்பு மட்டும் இல்லை, அது யூனிட்டாக பார்த்தா வச்சுக்கோங்கோ, அந்த ஆத்மாவோடு இருக்கக்கூடிய குழந்தை, ஏன்னா ஆத்மாவாக இருக்கக்கூடிய வயசானவர்,
இது நடுவில் எங்கேயும் ஆத்மா வெளில போயிடுச்சுனா உடம்பு புஸ்தமாக போயிடும், மாற்றமே கிடையாது, அது கழிஞ்சு போகிறது தான். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த சிதச்சித் விசிஷ்டமாக இருக்கக்கூடிய பிரம்மமே காரணமாக இருக்குது, சிதச்சித் விசிஷ்டமாக இருக்கக்கூடிய பிரம்மமே காரியமாக இருக்குது. எப்போவுமே பிரம்மமானது இந்த சித்தையும் அச்சித்தையும் காட்டி பிரிஞ்சு இருக்காது. அதே மாதிரி சித்து அச்சித்தும் எப்பயும் பிரம்மத்தை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. இது ஒரு அப்ரத்யக்ஷ சித்தமான ஒரு தன்மை. அப்போ மாற்றம் எல்லாம் எதுக்குன்னு கேட்டால், பிரகிருதிக்கும் ஜீவாத்மாக்கும் மட்டும்தான். ஜீவாத்மாக்கு மாற்றம் ஒத்துண்டா நம்ம ஸ்ருதிக்கு அகேன்ஸ்டாக போக முடியாதுன்னு கேட்டால், அப்போ நம்ம ஒரு அதுக்கு இது கொடுக்குறோம், சமாதானம் கொடுக்குறோம். பிரகிருத்தியானது ஸ்வரூபத்திலையும் சுவாவத்திலையும் மாற்றத்தடையும், ஜீவாத்மா சுவாவத்தில் மாத்திரம் மாற்றத்தடையும். அப்போ ஸ்ருதி சொன்னதெல்லாம் ஸ்வரூபத்துக்கு தான். ஆக மொத்தம் நீங்கள் ஏதாவது தோஷம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அது பிரகிருத்தியில் ஆமாம், அது அப்படி தான் இருக்கும், அது தன்மை அப்படி தான். அது பிரகிருத்தியில் இருக்கக்கூடிய எஃபெக்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் பிரம்மத்துக்கு போகாது அப்படின்னு இவருடைய நிர்வாகம். இப்போ அவர் சொல்ல போகிறார், எல்லாமே நான் தான் சொல்லச்சு, என்னுடைய பிரகிருத்தியே ரெண்டாக இருக்குது, லோயர் பிரகிருதி, ஹையர் பிரகிருதி. லோயர் பிரகிருத்தின்றது இந்த பிரபஞ்சம், அச்சேதன மேட்டர். ஹையர் பிரகிருத்தது ஜீவாத்மா, அதற்கு மேலே நான் இருக்கேன்னு சொல்லுவேன், பிரம்மம். இப்போ இதில் இன்னொன்று என்ன தெரியுதுன்னா, நிறைய ஜீவாத்மாக்கள் இருக்கார். அவர் எப்படி மேனேஜ் பண்ணுறாருன்னா, சிருஷ்டியில் அங்கங்கே ஜீவாத்மாவோட கண்ட்ரோல்லே கொடுக்குறார். சில இதெல்லாம் மேலேருந்து அவர் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கார். இதெல்லாம் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணாமல் அங்கங்கே அவளுக்கு சுதந்திரத்தை கொடுத்து நீ இதை பண்ணின்றது சொல்லி கொடுக்குறாரு. அவள் பிரகிருத்தியில் ஃபஸ்ட்டு கவர்னன்ஸ், ஃபஸ்ட் லெவலில் கவர்னன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாக்கள் தான். அல்டிமேட் கவர்னன்ஸ் பார்த்தீங்கன்னா தான் மேலே ட்ராக் பண்ணிட்டே இருக்கார், எப்பயும் விட்டுற மாட்டார், லிமிட்டை தாண்டி யாரும் போக முடியாது. ஆனால் எல்லாருக்கும் ஒரு லிமிட் இருந்துகிட்டே இருக்குது, அதுக்குள்ளே எல்லாம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மைனஸ் ஒன்லேருந்து ஒன் வரைக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கலாம், இந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது, அந்த ஒரு பெண்டில் மாதிரி போயிட்டு வந்துட்டுருக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரீம் போயாச்சும் மோட்சத்தை போயிடுவோம், இந்த எக்ஸ்ட்ரீம் போயாச்சும் திருப்பி இங்கேயே ஒழுங்கு இருப்போம் வச்சு, அந்த மாதிரி. அப்போ இதை தாண்டி யாரும் போக முடியாது. ஸோ ஆக மொத்தம் நான் சொல்லப்படுற, இப்போது ஒரு பிரகிருத்தியே இன்னொரு பிரகிருத்தியானது கவர்ன்மெண்ட்டு சொல்லப்படுறது. ஆக மொத்தம் எல்லாமே என்னுடைய ஒரு சக்திக்கு உட்பட்டது. நான் தான் சொல்கிறதுக்கான தாத்பரியம்னா, நான் தான் அல்டிமேட்டாக இருக்கக்கூடிய சக்தின்னு சொல்லப்படுறது. இப்போது அது மேலே பார்க்க போகிறோம். ஸோ இப்போ எதுக்கு இவ்வளோ சொல்ல வந்ததுன்னா, முதல் ஆறில் இந்த லோயர் பிரகிருத்தியை பற்றியும் ஹையர் பிரகிருத்தியை பற்றியும் ஒரு சூச்சனம் கொடுத்துட்டார். பட் இது ரெண்டுத்துக்குள்ளேயும் சூத்திர மணிகணா இவ இந்த சூத்திரத்தில் இருக்கக்கூடிய கோக்கப்பட்ட சூத்திரம் மாட்டு தன்னை சொல்லிட்டு இப்போ தன்னுடைய தன்மைகளை எக்ஸ்பிளைன் பண்ணப்படுறது. அதுதான் வந்து இந்த ஆறாவது ஏழாவது அத்தியாயத்துடைய முக்கியமான ஒரு இது. இதானே மத்தியமான சக்கியான ஆறு சென்டர் சிக்ஸ்னால பரபிரம்மபூத பரமபுருஷ ஸ்வரூபம் துதுபாசனம் ச பக்தி சப்த வாச்சியம் உச்சதே. மூணு விஷயங்கள், பரபிரம்மபூத பரமபுருஷ ஸ்வரூபம். எவ்வளோ அட்ஜெக்டிவ் பாருங்க, பரபிரம்மபூத பரமபுருஷ ஸ்வரூபம், நாட் லோயர் இதெல்லாம் சொல்லலை. ஏன்னா அத்வைதத்திலையும் ஒத்துன்னு இருக்கா, உபாசனை இல்லை, ஆனால் சுகரம் பிரம்மத்துக்கு தான், நாட் ஃபார் பரபிரம்மம். பரபிரம்மத்தை அடையிறதுக்கு ஞானம்தான், அபரபிரம்மம் ஆ சகன பிரம்மத்தை அடையிறதுக்கு உபாசனை ஒத்துன்னு இருக்கா, அதனால போட்டுனர் பரபிரம்மபூத பரமபுருஷ ஸ்வரூபம். ஒரே பிரம்மம் தான், அது சகுனம் தான், சரியா? அப்படி அதனுடைய உபாசனம் என்ன, அந்த பக்தி சப்தத்துக்கு என்ன அர்த்தம், அதுதான் பக்தி சப்த வாச்சியம். அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லப்படுறது இப்போ, ததேதத் உத்தரத்திர எத பிரவர்த்திர் பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர் மனாதம் அபியஜ சித்திம் விந்ததி மாணவ. பதினெட்டாம் அத்தியாயத்தில் எதா பிரவர்த்தி பூதானம், எதனால் பூதங்களுக்கு பிரவிருத்தி ஏற்படுறதோ அப்படி சொல்ல போகிறார். அந்த அதை அர்ச்சித்து சித்தியை அடையலாம்னு எப்படி சொல்ல போகிறார். இத்தியாரப்பிய விமுச்ச நிர்மம சாந்தோ பிரம்மபூயாய கல்பதே பிரம்மபூத பிரசன்னாத்மா சோசதே காங்கதி சமசர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இல்லை பதினெட்டாம் அத்தியாயத்தில் கன்க்ளூட் பண்ண போகிறார், எதை அறிந்தால் மோட்சத்தை அடையலாம், எதை உபாசித்தால் மோட்சத்தை அடையலாம்ன்ற ரீதியில் அங்கே சொல்ல போகிறார். அது உபாசனம் தோ பக்தி ரூபாபன்னம் ஏவ பரமபிராப்தி உபாய பூதம் இது வேதாந்த வாக்கிய சித்தம். இப்போ உபாசனம் என்னது ஆக்சுவலாக, பக்தி. பக்தியை காட்டிலும் வேறு இல்லை, அதாவது ஞானம் பக்தி எல்லாம் பரியாய பதங்கள். வேதனம், ஞானம், பக்தி, நமக்கே ஒரு பிரம இருக்குது, பக்தினா வேற ஞானம்னா வேறன்னு சொல்லிட்டோம் இல்லையா. ஞானம்னா இப்போ தியானம்ன்றது வேற அப்படின்லாம் நமக்கு ஒரு பிரம இருக்குது. தியானம்ன்றது ஏதோ தனியாக ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னு சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாமே ஞானத்துக்கு உட்பட்டது தான், தர்மபூத ஞானத்தினுடைய பரிணாமங்கள் தான் எல்லாமே.
பக்தி ஆகட்டும், வேதனானா வேதனைனால என்ன தெரியுமா, தெரிஞ்சுக்கிறது சென்சேஷன். நம்ம வேதனையை வந்து அவஸ்தை மாதிரி தப் இதுவாக நெகட்டிவ் கனெக்டேஷனோட புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் வேதனானா அறிதல்னு அர்த்தம். அவஸ்தானா எப்படி ஸ்தித்தியோ, வேதனா வேதனா அறிதல், அவேர்னஸ். அப்போ அந்த அது எல்லாமே ஞானத்துக்குள்ளேயே அடைக்கலாம். ஞானம் தான் பக்தி. அதான் ஷேமுஷி பக்தி ரூபான்னு பிரார்த்தனை பண்ணுறார் ஸ்ரீனிவாசன் கிட்ட. ஷேமுஷி பக்தி ரூபா, பக்தி ரூபமாக இருக்கக்கூடிய ஞானத்தை கொடு. ஏன் அப்போ ஸ்ருதியினுடைய இதில் அடுத்துக்கிட்ட, தமேவம் விதித்வா தமேவம் விதித்வா அதிமிருத்யுமேதி தமேவம் வித்வான் அமிர்த இக பவதி இத்தியாதினா அபிஹிதம் வேதனம். இவைகளால் சொல்லப்பட்ட வேதனம்னு சப்தம் இருக்கே, ஆத்மாவாரிய திருஷ்டவிய ஸ்ரோத்தவியோ மந்தவியோ நித்தியாஸ்தவிய ஆத்மானமேவ லோகம் உபாசீத சத்வசுத்தோ த்ருவாஸ்மதி ஸ்மிருதிலம்பே சர்வகிரந்தீனாம் விப்ரமோக்ஷ பித்யதே ஹிருதய கிரந்தி இத்தியாதிபிஹ ஐகார்த்தியாத் ஸ்மிருதி சந்தான ரூபம் தர்சன சமானாகாரம் தியான உபாசன சப்த வாச்சியம் இது அவகம்யதே. பக்தினா என்ன, இப்போ வேதனம்னா என்ன, தியான உபாசனை எல்லாம் ஒன்றுதான். ஏன்னா ஸ்ருதிகள் வந்து வெவ்வேறு இடத்துல ஒரு ஒரு உபாயத்தை சொல்ல முடியாது. ஸ்ருதியானது கன்சிஸ்டண்டாக சொல்லணும் இல்லையா. தமேவம் வித்வான் அமர்த்தா அதை தெரிந்தவன் அடைகிறான் சொல்கிறது, அதை உபாசித்தவன் அடைகிறான்னு சொல்கிறது. இப்போ குழப்பக்கூடாது. இதுவாக அப்படின்னா ஒரு ஒரு சிங்கிள் இதுவாக பார்த்தோம்னா எல்லாம் ஒன்றும் தெரியறது. வேதனம் தான் உபாசனம், அதான் பக்தி, அதான் ஞானம். அதனால் எல்லாமே வந்து ஒரே அர்த்தத்தை கொடுக்கறது. புனச்ச நாயமாத்மா பிரவச்சனேன லப்யோ ந மேதையா ந பகுனாசுதேன யமைவேஷ பிரணிதே தேன லப்யஸ் தஸ்யைவ தஸ்யைஷ ஆத்மா விபிருணிதே தனுகும் சுவாமி முண்டகோபனிஷனுடைய வாக்கியம் அது. இது விசேஷனாத்து பரேன ஆத்மனா வரணீயதா ஹேதுபூதம் ஸ்மரியமான விஷயசிய அத்தியர்த்த பிரியத்வேன ஸ்வயமபி அத்தியர்த்த பிரியரூபம் ஸ்ருதி சந்தானமேவ உபாசன சப்த வாச்சியம் இது நிச்சயதே. இப்போ உபாசனான்னு சொன்னால் அதில் வந்து ஒரு பொதுவாக மெடிடேஷன் எடுத்துன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பேசிவான ஒரு ப்ராசஸ் இல்லையா. மெடிடேஷன்னா பேசிவான ப்ராசஸ், பக்தின்றது ஆக்டிவான ப்ராசஸ். ஏன்னா பக்தியில் வந்து பாவங்கள் உண்டு, அதில் வந்து நமக்கு எமோஷனல் ஃபீல்டு பக்தி. ஆனால் மெடிடேஷன்ன்றது ட்ரை ஆக்சுவலாக, அப்படி தான் புரிஞ்சுட்டு இருக்கோம். பியூர் மெடிடேஷன் இருக்கானா கிடையாது, அப்படி கிடையாதுன்னு சொல்லுவார். ஏன்னா ஸ்ருதி வாக்கியம் சொல்கிறது நாயமாத்மா பிரவச்சனேன லப்யோ ந மேதையா ந பகுதாசுதேன. வெறும பிரவச்சனம் பண்ணுறதுனாலையோ இல்லை கேட்கறதுனாலையோ இல்லை சொல்லிட்டுக்கிறதுனாலே ஆத்மா அடைய முடியாது. யமேவ ஏஷ விருணுதே அந்த ஆத்மா, அந்த ஆத்மாவை விரும்பணும்னு சொன்னால் இப்போ இதெல்லாம் பயங்கரமாக இடிக்கும் அவளுக்கு, அத்வைதிகளுக்கு. ஏன்னா இருக்கிறது ஒரு ஆத்மா தான், இருக்கிற ஒரு ஆத்மா இப்போ தண்ணியை விரும்பும். இப்போ அதனால் பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு ஒத்துழைப்பாக தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அர்த்தம் பண்ண முடியும். பரமாத்மா அடையிறது தான் மோட்சம். அப்போ அந்த பரமாத்மா எந்த ஜீவாத்மாவை வரிக்கிறதோ அந்த ஜீவாத்மா தான் பரமாத்மா அடைய முடியும். இருக்கிறதே பிரம்மம் ஒன்று தான் இருக்குது, அந்த பிரம்மம் என்னோட தேதை வரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே இப்போ. அதனால் இந்த இடங்கள்லாம் அவளால் சரியாக நேர் அர்த்தத்தை சொல்ல முடியாது. சுத்தி வலிச்சு எதாவது சொல்லலாம், ஆனால் நேர் அர்த்தம் சொல்ல முடியாது. அதனால் எமேவ ஏஷ பிரணித்தே தேன லப்யா அப்படின்னு போட்டார். இப்போ யார் யார் வரிப்பா லோகத்தில் பார்த்தோம் வச்சுங்களேன், பொதுவாக லோகத்தில் பொதுவாக அதாவது லௌகிக நியாயம் தான் வைதிக நியாயமும் எப்பயுமே. லோகத்தில் பொதுவாக நம்மளை ஒருத்தருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அவளுக்கு நம்ம பிடிச்சிருக்கணும். இதுதான் நியாயம். ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட அஃபெக்ஷன் ஆகணும் சொன்னால் பரஸ்பரம் அந்த இன்னொருத்தரும் அவர்கிட்ட அஃபெக்ட் இருந்தால் தான் ஆனந்தம் இருக்க முடியும். இல்லை வேறு ஏதாவது உள்ள இது இருந்தால் வேறு விஷயம். பட் ஒன்றும் இது இல்லாமல் ரெண்டு பேர் இருக்கா அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் ஒருத்தர் மேலே பிரீத்தியாக இருக்கான்னு சொன்னால் இல்லை ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மேலே பிரீத்தி இருக்குன்னு சொன்னால் அது இன்னொருத்தருக்கு நம்ம பிரீத்தியை காட்டணும். அப்போ பரமாத்மா வந்து ஒருத்தனை வரிக்கிறான்னு சொன்னால் அப்போ இவன் அவன் மேலே பிரீத்தியாக இருக்குன்னு அர்த்தமாக இருக்குது. அந்த ஜீவாத்மா பக்தின்ற உன்னை செலுத்தினாதான் பரமாத்மா அதனால் மகிழ்ச்சி அடைந்து அவனை இவன் வரிக்கிறான். அதனால் பக்தி உபாசனா எல்லாம் ஒன்றுன்றதுக்காக இந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் போட்டுருக்கேன். அப்போ என்ன சொல்கிறார், இது விசேஷனாத்து பரேன ஆத்மனா வரணீயதா ஹேத்துபூதம் ஸ்மரியமான விஷயசிய ஸ்மரிச்சுட்டே இருக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடிய இது அத்தியர்த்த பிரியத்வேன ஒரு பிரியத்தோடு இருக்கக்கூடிய ஜீவாத்மா இருக்கணும் அந்த இடத்துல அவனை வந்து அவன் என்ன பண்றான், ஸ்வயமப்பி அத்தியர்த்த பிரியரூபம் ஸ்மிருதி சந்தானம் ஏவ உபாசன சப்த வாக்கியம். அப்ப ஸ்மிருதி சந்தானம், ஸ்மிருதி சந்தான சந்தானம்னா தொடர்ச்சி, கண்டினியூட்டி. சந்தானம்னாலே தொடர்ச்சி, கண்டினியூட்டி. அப்ப ஸ்மிருதி சந்தானம்னா ஸ்மிருதி தாரை. அப்போ மெம்பரமான பற்றிய ஒரு எண்ணம், அந்த எண்ணமே தொடர்ந்து இருக்கிறது. ஆக்சுவலாக தியானமே என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்களேன், பிரேக் பண்ணலைன்னா இட் இஸ் அ ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ். பட் என்னென்னா சேம் தாட், ஃபோட்டோவே பார்த்தா ஆக்சுவலாக வீடியோ தான், அதே திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கு இல்லையா.
இல்லை வீடியோ கேட்டீங்கன்னா வெறும் ஃபோட்டோ தான் அப்படியே வந்துட்டு இருக்கு. அது மாதிரி பார்த்தோம்னா அப்போ ஸ்மிருதி சந்தானம் என்ன கேட்டால், இப்போ நமக்கு இப்போ ஸ்மிருதி சந்தானம் இருக்குது, ஆனால் வேறு வேறு ஸ்மிருதி, ஒன்று நினச்சா ஒன்று அடுத்து வேறு ஃப்ரேம் வேறு ஃப்ரேம் வேறு ஃப்ரேம் வந்துட்டு இருக்கு நமக்கு இப்போ. ஆனால் தியானத்தில் போயாச்சுன்னா ஒரே விஷயமே வந்துட்டு இருக்கு, அதான் அவலம்பனம். அந்த மாதிரி போட்டார். இப்போ ஸ்மரியமான விஷயசிய அத்தியர்த்த பிரியத்வேன ஸ்வயமபி அத்தியர்த்த பிரியரூபம் ஸ்மிருதி சந்தானம் ஏவ உபாசன சப்த வாச்சியம் இது நிச்சயதே தது ஏவ பக்தி இத்யுச்சதே. அதுதான் பக்தி, அந்த உபாசனை தான் பக்தின்னு நிச்சயத்தை. ஸ்னேகபூர்வம் அனுத்தியானம் பக்தி இத்யுச்சதே புதையின்னு லைங்க புராணத்தில் எடுக்கிறார், லிங்க புராணத்தில் வச்சனம் எடுக்கிறார். ஸ்னேகபூர்வம் அனுத்தியானம், வெறும் தியானம் இல்லை, அந்த ட்ரையாக இருக்கிறதுக்கு இல்லை, அது ஸ்னேகபூர்வம் ஒரு ஆசையோடு கூட ஒரு அன்பினோட கூட முன்னாடி அதனால் ஏற்படக்கூடிய தியானம் இருக்கே அதுதான் பக்தின்னு புதைகி உச்சத்தேன்னு போட்டுட்டார். இது வச்சனாத்து அதஸ்தமேவம் வித்வான் அமிர்தேக பவதி நானியப் பந்தா விதிதேனாய நாகம் வேதே ந தபசா ந தானே நேஜ்ஜயா சக்கிய ஏவம் விதோ திருஷ்டம் திருஷ்டவானசி மாமியதான் சொல்லப்படாதீங்க. அர்ஜுனங்கிட்ட நீ என்னை பார்த்தியோன்னோ, இது மாதிரி வேதத்தை படித்ததுனாலையோ தபஸ் பண்ணதுனாலையோ தானம் பண்ணதுனாலையோ இஜ்ஜியா அதனால் என்னை பார்க்க முடியாது, நீ என்னை பார்த்த மாதிரி அதனால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு. எப்படி பார்க்க முடியும், பக்தியால் மட்டும்தான் பார்க்க முடியும். பக்தியா பனன்யா சக்கியஹ, இதெல்லாம் கத்தியத்தில் அந்த வச்சனமானது வருது. பக்தியா து அனன்யா அனன்யா பக்தியா சக்கியஹ, வேறு எங்கேயும் செல்லாத பக்தி, ஒரே இருக்கக்கூடிய பக்தி, ஒன் பாயிண்டட் மெடிடேஷன் அர்த்தம் பக்தி. ஞாத்தும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப, அறிந்து கொள்வதற்கோ எல்லாத்துக்கும் பக்தி ஒன்றுதான் ஒரே வழின்னு அவரே சொல்லியிருக்கிறதுனால அந்த பக்தி யோகத்தை பற்றி சொல்ல வந்தது தான். பக்தின்றது வேற ஒன்றும் இல்லை, பக்தி தான் தியானம், பக்தி தான் உபாசனம். ஏன் இவ்வளோ தான் சொல்ல வேண்டியிருக்குன்னு சொன்னால், அத்வைத சம்பிரதாயத்தில் வரைச்சு பக்தின்றது ஞானத்துக்கு அங்கமாக சொல்கிறேன். பக்தியினால் ஞானம் ஏற்படலான்ற மாதிரிலாம் சொல்கிறேன் உண்டு, ஆனால் அப்படிலாம் கிடையாது. பக்தி ஞானம் ஒன்று தான், ஏன்னா பக்தின்றது திருப்பி திருப்பி இந்த ஞானத்துக்கு தான் விஷயமானோம், ஞானத்துடைய மாற்றம் தான் பக்தி. தர்மபூத்த ஞானம் தான் எல்லாத்துக்கும், நம்ம இச்சா காமம் எல்லா துவேஷம் எல்லாத்துக்கும் அது இருக்குச்சே, பக்திக்கும் அதுன்னு இருக்க முடியும், வேற எங்கே இருக்க மாதிரி ஒன்றும் இல்லையே திருப்பி பக்திக்கு தனியாக ஒன்று கொண்டு வரதுக்கு. அதனால எல்லாமே ஞானத்துடைய ஒரு விகாரம் தான், அப்போ பக்தியும் ஞானம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. தத்ர சப்தமே தாவது உபாசிய பூத பரமபுருஷ ஸ்வரூப யாத்தாத்மம் பிரகிருத்தியா தத் திரோதனம் தன் நிமித்தையே. இப்போ ஏழாவதுல குறிப்பாக உபாசிய பூத பரமபுருஷ ஸ்வரூப யாத்தாத்மியம், எம்பெருமானுடைய ஒரு ஸ்வரூப யாத்தாத்மியம்னா உள்ளபடி அவனுடைய ஒரு ஸ்வரூபத்தை. பிரகிருத்தியா தத் திரோதானம், பிரகிருத்தியினால அதனுடைய மறைப்பு, திரோதானம் பண்ணதுன்னா மறைக்கிறது, மாயா ஜெகன் மோகினின்னு சொல்லணும் இந்த இதில் வரைச்சு அந்த மாதிரி. தன் நிவர்த்தையே அதை போக்குவதில் பகவத் பிரபத்தி உபாசக விதா பேதோ ஞானினக சிரேஷ்டியம் சோச்சது. அப்படிப்பட்ட ஞானிகள் இருக்காங்களோ அவருடைய சிரேஷ்டியத்தை சொல்ல போகிறார். எப்படின்னு கேட்டால் பகவான் அடையிறதுக்கு உபாசக விதா பேதா, இப்படிலாம் உபாசனை பண்ணலான்ற அப்படி அது அதை அதையுடைய ஞானிகளை பற்றி அவளுடைய சீட்சியத்தை சொல்ல போகிறார் இந்த ஏழாவது அத்தியாயத்தில். முதல் ஸ்லோகம் ஸ்ரீ பகவான் உவாச்ச மையாசக்த மனாப்பார்த்த யோகம் யுஞ்சன் மதாஸ்ரயா அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாசசி தச்ணு தச்ணு, இதை அதை கேள், எது யதா ஞாசியசி அசம்சயம் சமக்ரம் மாம், கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும், டவுட்லாம் தெரிஞ்சுக்கணும், அதை கேள். எப்படி மைய ஆசக்த மனாகா பார்த்த யோகம் யுஞ்சன்னு மதாஷைய, மை ஆசக்த மனாஞ்சுனா என்னிலேயே என் மீது சிங்கிள் பாயிண்டட் ஃபோக்கஸாக இருக்கக்கூடிய தியானம் இருக்கணும் அது. யோகம் யுஞ்சன்னு அப்படிப்பட்ட அந்த யோகத்தை கூடியவனாக மதாஷைய, என்னை ஆசிரியத்தினா எப்படி இருக்கலான்றதை கேளுன்னு சொல்லப்படுறாரு. இப்போ மை ஆபிமுக்கியன, ஏன்னா இப்போது தியானம் பண்ணுறதுன்னு மையும் சொல்லியாச்சு, இப்போது எதை தியானம் பண்ணுமோ அதை பற்றி தெரியும் நமக்கு கம்ப்ளீட்டாக, அப்போ தான் தியானமானது ஃப்ரக்டிஃபை ஆகும். அதுக்காக எதை தெரிஞ்சுட்டா நீ பக்தி யோகம் பண்ணுறதுக்கு இல்லை, எவ்வளவு தெரிஞ்சுட்டா உன்னோட பக்தி யோகம் பூர்த்தி ஆகுமோ அவ்வளோ சொல்கிறேன் கேளுன்னு சொல்லப்படுறோம். மை ஆபிமுக்கியன ஆசக்தமனாகா, அபிமுகம்னா பார்த்திருத்தல், ஃபோக்கஸ் பண்ண டைரக்ட் பண்ணுறது, ஃபோக்கஸ் பண்ணுறது, அதுதான் அது ஆசக்தமனாகனா ஈடுபாட்டை உடைய மனதோடு. மத் பிரியத்வாதிரேக்கேன மத் ஸ்வரூப்பேன குணைகீச்ச சேஷ்டித்தேன மத் விபூத்தியா விஸ்லேஷே சதி தக்ஷணாதேவ. அப்போ எம்பெருமான் வேற, அவனுடைய விபூதி வேற, அப்போ விபூதியெல்லாம் விட்டுட்டு அவனை மட்டும் பார்க்கறது. இப்போ இப்படி ஆர்கியூ பண்ணலாம், எல்லாமே பிரம்மம் தானே, இப்போ நான் தூணை கூட பார்த்து தியானம் பண்ணுன்னு சொன்னால் வாஸ்தவம் தான், இந்த தூண்லேயும் பிரம்மம் இருக்குதான், ஆனால் இது விபூத்தியோட கூடிய பிரம்மமாக இருந்துருக்கு. அதனால் அப்போ சேஷ்டித்தேன மத் விபூத்தியா விஸ்லேஷே சதி,
அதை பிரித்து பார்க்கறது. ஓகே, எதை பார்க்கறது? தக்ஷணாதேவ விஷீரியமான சுபாவத்தையா மயி சுகாடம் பத்தமனாகா. அந்த க்ஷணாதேவ அந்த க்ஷணத்திலிருந்து என்னுடைய குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறேனோ, அதை தெரிஞ்சுண்டு இல்லையா, மதாஸ்ரய மதேகாதார மத்யோகம் யுஞ்சன்னு யோக்தம் பிரவர்த்த யோக விஷயபூதம் மாம் அசம்சயம் நிசம்சயம் சமக்ரம் சகலம் யதா ஞாசசி ஏன ஞானேன உக்தேன ஞாசசி. அப்படிப்பட்ட ஞானத்தை சொல்கிறேன். எப்படின்னா, என்னுடைய குணங்களோடு கூடிய மத் ஸ்வரூபேன குணைகீச்ச சேஷித்தேன மத் விபூத்தியா விஸ்லேஷதி தத்கணாத் ஏவ விஷீரியமான சுபாவதைய. ஒன்ஸ் தெரிஞ்சிடாச்சுன்னா அந்த ஒரு க்ஷணம் கூட பிரிஞ்சு இருக்க முடியாத ஒரு நிலை, அதுதான் பக்தி. தீவிரமான ஆசை என்னன்னு கேட்டால், எந்த வஸ்து மேலே ஆசை இருக்கோ அந்த வஸ்துவை விட்டு ஒரு க்ஷணம் பிரிஞ்சிருக்க முடியாது, அதுதான் அந்த தீவிரமான பக்திக்கு அடையாளம். நானும் பக்தி பண்ணுறேன் எப்போ கேட்டால் காத்தால 7-9 பக்தி டைம் பக்தி சேனல்னு சொல்லிட்டு அதில் உட்காந்து எழுதி பார்க்குறது. அப்புறமா என்னோட காரியத்தை பார்ப்பேன்னா அந்த மாதிரி பக்தி இல்லை இங்கே. தைலதாரம்னு சொல்லிச்சு, அதுக்கும் என்ன அர்த்தம்னா விட்டு பிரியாமல் இருக்கிறது, ஒரு க்ஷணம் கூட ரெண்டு ரெண்டு போகாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட மயி சுகாடம் பத்தமனாகா. இன்னொரு அர்த்தம் என்ன கேட்டால், மத் சுரூப்பேன குணைச்ச சேஷித்தேன மத் விபூத்தியா விஸ்லேஷ சதி. விஸ்லேஷம் ஏற்பட்டுருதுன்னா, விஸ்லேஷம்னா பிரிவு. இப்போ எவ்வளோ விஷயங்கள் இருக்கணும், என்னுடைய என்னை காட்டில் வேறாக்கூடிய சொரூபம் இருக்குது, குணம் இருக்குது. ஏன்னா முதல்ல ஸ்வரூபம் ரூபம் குண விபவ ஐஸ்வர்யம்னு போகிறது. இப்போ அப்போ ஸ்வரூபம் தனி, ரூபம் வேறு, ஒவ்வொன்றும் வேறு, குணங்கள் வேறு, எல்லாம் இருக்குது. அப்போ அவைகள்லேருந்து என்ன பிரித்து பிரிவு ஏற்பட்டுருதுன்னா, விஷீரியமான சுபாவத்தையா தாங்க முடியாத ஒரு தன்மை, அப்படிப்பட்ட ஒரு என்மேல் ஈடுபாடு. ததா ஸ்வயம் ச மயாவினா விஷீரியமானதையா மதாஸ்ரயா. எப்படிப்பட்ட ஆசிரியம்னா, ஒருத்தர் ஆசிரியச்சிருக்குதுன்னு சொன்னால் கம்ப்ளீட் ஆசிரியம். இன்னொன்று சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னா வச்சுக்கோ, அது இல்லாமல் இன்னும் இருக்க முடியாது அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு தன்மை. மதேகாதாரா, என் ஒருவனையே ஆதாரமாக இருக்கிறது. மத் யோகம் யுஞ்சன்னு யோக்தம் பிரவர்த்தா யோக விஷய பூதம் மாம். அப்படி யோகத்துக்கு விஷயமா இருக்கக்கூடிய இந்த இடத்துல யோகம்ன்றது பரமாத்ம யோகம். முன்னாடி சொன்ன யோகமானது ஆத்மாவோடு கூடுதல்லது, இங்கே வந்து பரமாத்ம யோகம்ன்றது. அதை எதை தெரிஞ்சுட்டா உன்னால் முடியுமோ அதை அவஸ்தித மனாக சொல்லணும்னு சொன்னார். அவஸ்தித மனாகனா ரொம்ப ஈடுபாட்டோட கேளுன்னு சொல்லப்போம், அட்டன்டிவாக கேளு. ரெண்டாவது ஸ்லோகம் ஞா அவஸ்தித மனாக. ஆமாம், அவஹித மனாகன்னு போட்டிருக்கா. இன்னும் அர்த்தம் ஒன்று தான், பாட்ட பேதம் தான். அவஹிதோஸ்மி அப்படின்னு சொன்னால் அட்டன்டிவாக இருக்குன்னு அர்த்தம். ஞானம் தேகம் சவிஜானம் இதம் வக்ஷாம் விசேஷத்தா யஜ்ஞாத்வ நேக பூயோன்யத்து ஞாத்தவ்யம் அவசிஷ்யதே. ரெண்டாவது நான் சொல்ல போகிறது எப்படின்னு கேட்டால், இப்போ இதை தெரிஞ்சுட்டு இதுக்கப்புறம் வேற ஒன்றும் கிடையாது தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை பற்றி பூர்த்தியாக அந்த ரீதியில் பூர்த்தியாக சொல்ல போகிறேன். ஒன்றும் மிச்சம் இல்லாமல் இதை தெரிஞ்சுட்ட அப்புறமா வேறு ஒன்றும் இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கு. தர் இஸ் நத்திங் எல்ஸ் டு நோ அப்படி சொல்ல போகிறேன். நான் கிஞ்சித்து அவசிஷியது, ஒன்றும் மிச்சம் இருக்க போகிறதில்ல. அகம் தே மத் விஷயம் இதம் ஞானம் விஞ்ஞானேன சக அசேஷத்த வக்ஷாமி. அதாவது ஞானம்ன்றது ஒன்று, விஞ்ஞானம்ன்றது ஒன்று. பொதுவாக ஞானம்னு சொன்னால் என்ன டிஃபரன்ஷியேட் பண்ணலாம்னா, ஞானம்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு, ரெண்டு விஷயத்தை பற்றியும் ஒரு மேலோட்டமான ஞானமானது ஞானம். ஐ ஹாவ் த நாலேஜ் அபவுட் தீஸ் டூ திங்ஸ், பட் இதை காட்டிலும் இது எப்படி வேறுன்னு எனக்கு தெரியாது. ரெண்டு விஷயத்தையும் தெரியும் எனக்கு, பட் ஹவு எக்ஸாக்ட்லி தீஸ் டூ டிஃப்ரெண்ட்னு தெரியாதுன்னு சொல்லிட்டோம்னா, அதை தெரிஞ்சுட்டா அதான் விஞ்ஞானம் அது, விசிஷ்ட ஞானம் அது. ஸ்வரூபத்தக இது எப்படி வேறு, அது சொரூபத்தக எப்படி வேறு, ஏன் இது அது ஆகாது, அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறது விஞ்ஞானம், விசிஷ்ட ஞானம் அது. ஞானம் சொன்னால் இதையும் தெரியும் அதையும் தெரியும், ஆனால் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு மேலோட்டமாக தெரிஞ்சது ஞானம். அதான் சொன்னார் ஞானம் தேகம் சவிஞானம் இதம். அந்த டிஸ்டிங்கிஷ் பண்ணுற ஞானத்தினோட அவனுக்கு சொல்கிறேன்னு சொல்ல போகிறேன். இப்போது விஞ்ஞானின சக அசேஷத வக்ஷாமி. அசேஷதகன்னு சொன்னால் பேலன்ஸே மிச்சதும் இல்லாமல். விஞ்ஞானம் ஹி விவிக்த ஆகார விஷயம் ஞானம். விவிக்த ஆகார விஷயம் பிரித்து பிரித்து தெரிஞ்சுக்கிறது சரியா. யதாஹம் மத் வெத்திரிக்தாத் சமஸ்த சிதஜித் வஸ்து ஜாத்தாத் நிக்கில ஹேய பிரத்யநீகதையா அனவதிக்க அதிசய அசங்கேய கல்யாண குணகண அனந்த மகாவிபூதிதையாச்ச
விவிக்தா, நான் எல்லாத்துலையும் கலந்துருக்கேன்னு சொன்னா கூட எப்படி இவைகளை காட்டு நான் வேற இருக்கேன். மத் வெதிரிக்தாது சமஸ்த சித்தி வஸ்து ஜாத்தாத்து, என்னை காட்டிலும் வேற இருக்கக்கூடிய இந்த சமஸ்த மொத்த சித்து அச்சித்து இந்த வஸ்து கூட்டத்திலிருந்து எப்படி நிக்கில ஹேய பிரத்தி நீக்க தையா, எந்த விதமான ஹேயமும் என்கிட்ட கிடையாது, எப்பயுமே கிடையாது. எதிரின்னு சொன்னால் அதுக்கு தாற்பயம் கிடையாது, எப்பவுமே இல்லைன்னு அர்த்தம். இருந்து போக்கினாலும் அதுதானே. எப்போ அந்த ராஜாக்கு எதிரியே கிடையாதுன்னு சொன்னால் ரெண்டு அர்த்தம் இருக்குது, அஜாத சத்துன்னு அர்த்தம் இருக்குது, இன்னொன்று இருந்தால் எல்லாரையும் கொண்டுட்டான்னு அர்த்தம் இருக்குது. அப்படின்னா ஒரு கால் ஹேயம் இருந்ததுன்னா ஹே பிரத்தனீக்கத்தோம்னா எப்பயுமே இருந்தே கிடையாது, ஆப்போசிட் ஆஃப் ஆல் ஹேம். அனவதிக்கு அதிசய அசங்கை, இதெல்லாம் அவருடைய விசேஷ எப்பயும் போடுற விசேஷணங்கள். எல்லையற்ற எக்ஸிலிங்லி அதிகமாக இருக்கக்கூடிய கல்யாண குணங்கள் நிறைந்த எண்ணெய், தேன விவிக்த விஷய ஜானின சக மத் ஸ்வரூப விஷய ஜானம் பக்ஷாமி. எதுக்கு இவ்வளோ தூரம் இப்படி போடுறாருன்னா, அவர் இருந்த சமயத்தில் அத்வைத்தமானது பிரபலமாக இருந்தது, கீதைக்கும் அத்வைத்த ரீதியாக இருந்தது. வெறும் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மன் சொன்னால் போகிறோம்னு இருந்தது, பிரம்மம்னா அப்படி கிடையாது. அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் வரைச்சி அனவதிக்கு அதிசய அசங்கேய கல்யாண குண கணகான்னு எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். எப்பயுமே இந்த கல்யாண குணகணங்களை விட்டு பிரித்து இருந்தே கிடையாது. ஏன்னா சத்தியம் ஞானம் அந்த நம்மளால் தோஷம் இல்லைன்னு தானே இருந்துட்டு போட்டோம், ஆனால் கல்யாண குணங்கள் இருக்குன்றது இல்லையே, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுமே, அதனால தான் அது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து போட்டுருப்பேன். அப்படிப்பட்ட என்னை பற்றிய ஞானத்தை சொல்கிறேன். கிம் பகுனா, கிம் பகுனானா எதுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, ஏதாவது சொல்லச்சு இதை இவ்வளோலாம் எதுக்கு, இவ்வளோதான் விஷயம் அப்படின்னு சொல்ல. அது மாதிரி கிம் பகுனா எத் ஞானம் ஞாத்வா மை புனக அந்நியத்து ஞாத்தவியம் நவசிஷ்யதே, எதை தெரிஞ்சுண்டா இனிமேல் என்னிடத்துல இல்லை என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் இல்லையோ அதை சொல்கிறேன் கேளுங்க. சரி, இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் பீடிகை கொடுக்குறாரு, ஏன் அட்டன்டிவாக கேளுன்னு சொல்கிறாருன்னா, அப்போ சொல்கிறார் வக்ஷ்யமானஸ் ஞானசிய துஷ்பிராபதாமாக, சொல்ல போகிற விஷயம் இருக்கே அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. இப்பயே பாருங்கள், உபன்யாசம் பண்ணால் கூட்டம் அதிகமாக வரும், ஏன்னா அதை கதை சொல்லிட்டு இருப்பா, ஏதாவது வந்துட்டுருக்கோம். ஆனால் காலக்ஷேபம் சொன்னால் கூட்டம் வராது, ஏன்னா புஸ்தக தூக்கம் தான் வரும், புஸ்தகத்தை பார்த்து வரியை படித்து ஃபாலோ பண்ணுறது கஷ்டமான காரியம், வெறும கதை கேட்குறதுன்றது ஈஸி. அதனால தான் அந்த மார்க்கத்தில் நிறைய போகிறேன். உபன்யாசம் பண்ணால் என்னென்ன கேட்டால் நல்லா சொல்கிறார், என்ன சொன்னார்னா நல்லா டைம் போச்சு அவ்வளோதான், அல்டிமேட்டாக என்ன சொன்னார்னு கேட்டால் அது தெரியாது. ஆனால் காலக்ஷேபன்றது ஹெவி, பங்கி வாசி வாசித்து படிச்சிருக்கும், அதனால் கவனமாக கேளு. அது சொல்கிறார் மனுஷியானாம் சஹசிரேஷு கஷ்டித் எதிர்த்து சித்தையே எததாமபி சித்தானாம் கஷ்டின் மாம் வீட்டு தத்பதா. மூணாவது பத்தியம் இது. எவ்வளவோ பேர் என்ன பண்ணுறா, முயற்சி பண்ணுறா, இந்த ஞானத்தை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறா, முயற்சி பண்ணாலும் சில பேர் தான் அதை பூர்த்தியாக பண்ணுன்னு நினைக்கிறா. அதுலேயும் சில பேர் தான் என்ன பண்ணுறா, என்ன தெரிஞ்சுக்கிறேன்னு பார்த்தா எவனோ ஒருத்தந்தான் அல்டிமேட்டாக. ஏன்னா அது ப்ராசஸ், அது ஒரு ஸ்டெப்பு. சில பேர் என்ன பண்ணுறா, ஆஃபீஸில் பாருங்கள் ப்ரொமோஷன்லாம் வாங்கிச்சு, ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே பேங்க்கில் எல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கிளர்க்காக இருக்கும் ஆஃபீஸராக ட்ரை பண்ண மாட்டான் அந்த காலத்தில் நேஷனல், ஏன்னா ஆஃபீஸராக மாறினா ட்ரான்ஸ்ஃபர் வந்துடும், யார் அதுக்கெல்லாம் போகிறது, நான் கிளர்க் இங்கேயே இருக்கேன் எனக்கு ப்ரொமோஷனே வேண்டாம், ஏன்னா இதுவும் சௌகரியமாக இருக்குது, ஆற்றுலேருந்து போயிட்டு வந்துட்டுருக்கேன் கிளர்க்காகவே இருக்கேன். ஏன்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஹெட் டேக்ஸ் ரிஸ்க், அது என்ன வருமோ இது வருமோ இங்கேயே திட்டியாதான் இருக்கேன்னு இருப்பான். அது மாதிரி ஆஃபீஸ் ஆனால் வச்சுக்கோ, ஐயோ யார் பேங்க் மேனேஜ் பேங்க் மேனேஜரான சாவியை வச்சுக்கணும் போனோம் வரணும் ஏகப்பட்ட அடுத்த இது இருக்குது, அதனால் நான் ஆஃபீஸராகவே இருக்கேன். இப்படி ட்ரை பண்ணுற எவனோ ஒருத்தந்தான் ஏறி மதித்து மேலே டாப் போஸ்ட்டுக்கு வருவான். அது மாதிரி சஹசிரேஷு ஆயிரம் பேரில் அப்படி ஆரம்பித்தா கூட எவனோ ஒருத்தந்தான் நான் தெரிஞ்சுக்க போகிறான்னு சொல்லப்படுறேன். மனுஷியாக இப்போ மனுஷியானு போட்டுட்டார். இப்போ என்ன விசேஷம்னா, அவள் சித்தாந்தத்தில் அவள் அப்பே தெளிவாக இருக்கணும். மனுஷியானாம் சஹசிரேஷன் சொன்னால் அப்போ யார் வேணால் பக்தி யோகத்தை, ஏன்னா கேள்வி கேட்க ரெடியாக இருப்பா சில பேர், அப்போ பக்தி யோகத்தை யார் வேணால் பண்ணலாமா, ஏன்னா என்ன போட்டிருக்கார், சஹசிரேஷு மனுஷனாக தானே போட்டிருக்கார். இப்போ மனுஷன் தானே சொல்லியிருக்காருன்னு கேட்டால் உடனே போட்டுக்கிறார் சாஸ்திர அதிகார யோகியாக. அந்த இடத்துல மனுஷாக என்ன அர்த்தம்னா, இந்த பக்தி யோகத்தை மேற்கொள்றதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவா தான், ஏன்னா எல்லாரும் பக்தி யோகத்தை மேற்கொள்ள முடியாது. அதுக்காக இவர் ஒரு விசேஷம் போட்டுட்டார், மனுஷியாக யாருன்னா சாஸ்திர அதிகார யோகியாக தேஷாம் சஹசிரேஷு கஷ்டித் ஏவ. அதை லிமிட் பண்ணிட்டார் மனுஷியாக என்ன கேட்டால், ஷா இந்த எடுத்துக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கோ படிக்கிறதுக்கு அவளுக்குள்ள கஷ்டிதேவ சித்தி பரியந்தம் எத்ததே, எவனோ ஒருத்தன் தான் அதை பூர்த்தியாக முடிக்கணும் ஒரு அக்காம்ப்ளிஷ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறான். எத்தத்தைன்னா சித்திபரியம் எதமானானாம் சஹசிரேஷு, அப்படி ஒரு ஆயிரம் பேர் இருக்கா அப்படின்னு சொன்னால் அதில் கஷ்டிதேவ மாம் விதித்வா மத்தக சித்தையே எத்ததே, அதில் எவனோ ஒருத்தன் என்னை தெரிஞ்சுக்கிறான் முதல்ல. ஏன்னா எல்லாருக்கும் சூப்பர்ஃபிஷியலாக இருக்கக்கூடிய புத்தகம் முதல்ல தெரியும். எத்தனை பேர் ஃபிசிக்ஸ் எடுத்துகிட்டு தான் சொல்லுங்கள், இப்போ எல்லாரும் பயாலஜி படிக்கிறா அதெல்லாம் படிக்கிறா, ஃபிசிக்ஸ்னு போனால் வச்சுக்கோங்க நிறைய ஒரே அப்ச்ராக்ட் கான்செப்ட்ஸாக இருக்கும்.
கெமிஸ்ட்ரிலாம் கூட நிறைய அவ்வளோ அப்ச்ராக்ட் விஷயங்கள் கிடையாது. ஏதோ எலிமெண்ட்னா எதையோ பார்க்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் ஃபிசிக்ஸ் படிக்கிறது கஷ்டம், ரொம்ப ட்ரை. ஏன்னா வெறும் அப்ச்ராக்ட், கிராவிட்டின்மா ஃபோர்ஸ்ன்மா எதையுமே பார்க்க முடியாது. எல்லாம் மேத்தமேட்டிக்கலாக போட்டு இது இருக்குன்னு ஒத்துக்கிறோம் நம்ம. அப்போ அது மாதிரி எம்பெருமான் எல்லாத்துலேயும் ஓய்ஞ்சின்னு இருக்கான், வெளியே வெளிப்படுறா தெரியல. அப்போ சரி, தெரிஞ்சதை வச்சுட்டு ஏதோ பண்ணுவோம்ப்பா, தெரியாததுக்கு ஏன் கஷ்டப்படுவான்ற மாதிரி. அப்போ அதில் கஷ்டித்து இல்லையா என்ன தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறான். மத்விதாம் சகசேஷு தத்துவத்தோ யதாவஸ்தம் மாம் வேதி ந கஷ்டித்து இது அபிப்பிராய. சரி, என்ன அறிஞ்சிக்கிறது எவ்வளோ வருவானா, ஒருத்தரும் தெரிஞ்சுக்கிறது இல்லைன்ற மாதிரி ரீதியில். அதனால் என்ன அர்த்தம்னா, வெரி ரேர், என்னை பற்றின அறிவோ இல்லை என்னை அடையிறதுக்குண்டான வழியோ மேற்கொள்றவா ரொம்ப ரொம்ப கம்மி. ச மகாத்மா சுதுர்லபா சொல்லப்படுற 19வது அத்தியாயத்தில், ச மகாத்மா துர்லபா இல்ல சுதுர்லபா, வெரி டிஃபிகல்ட் இருக்குது. சுதுர்லபா துர்லபானாலே கஷ்டம், சுதுர்லபான ரொம்ப கஷ்டம் அர்த்தம். மாம் தூ வேதன கஷ்டன இதிஹி வக்ஷதே, என்னை யாரும் தெரிஞ்சுக்க போறதில்ல. நம்ம சொல்கிற மாதிரி தான் வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றான்னு சொல்கிறோம் நம்ம. ஒருத்தரும் புரிஞ்சிக்கலன்னா மாதிரி பகவானே சொல்கிறார், என்னை ஒருத்தரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லப்படுறேன். 4வது பத்தியம், பூமிராப்போ நலோ வாயு பம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதி ரஷ்டதா. என்னுடைய பிரகிருத்தியானது 8 ஃபோல்டாக இருக்குண்டு. என்ன பிரகிருதி? பூமி ஆபக அனலக வாயு கம், பூமி ஜலம் நெருப்பு வாயு ஆகாஷம், கம்னா ஆகாஷம், அப்புறம் மனசு புத்தி அகங்காரம் 8. என்னுடைய பிரகிருதி இந்த லோயர் பிரகிருதி வந்து 8 ஃபோல்டாக இருக்குங்கிறார். இதில் ஆர்டர் வந்து அப்படியே சுத்தி பிரகாரமே இருக்குது. ஏன்னா ஆகாஷாத் வாயு, வாயோ அது அக்னி, அக்னே ராபக அத்வேக பிரதிகின்னு இருக்குது. அதே ரேஞ்சில் கொடுத்துருக்கார். முதல்ல பூமி, பூமிக்கு காரணமாக இருக்கிற ஆபம் ஜலம், ஜலத்துக்கு காரணமாக இருக்கிற அனலம் நெருப்பு, நெருப்புக்கு காரணமாக இருக்கிற வாயு, வாயுக்கு காரணமாக இருக்கிற ஆகாஷம், அதே மாதிரி மனோபுத்தி அகங்காரம் போட்டுட்டார். அதாவது நம்ம சரீரத்தில் இவைகள்லாம் மேஜர் கான்ஸ்டுவன்ஸ். இந்த சரீரம் இருக்கு இல்லையா, அந்த பூத சரீரத்தில் இந்த உடம்புல இவைகள்லாம் இருக்குது, இவைகள் தான் முக்கியமான கான்ஸ்டுவன்ஸ். பஞ்சத்துவம் கதகன்னு சொல்ல சம்ஸ்கிருதத்தில் தமிழில் கூட போடுற மாதிரி இருக்கும், இயற்கை ஈதினார்னு போடுறான். இயற்கை ஈதினார்னா சரீரம் திருப்பி இட் ஹாஸ் கான் பேக் டு நேச்சுரல் எலிமெண்ட்ஸ், அவ்வளோதான். அது மாதிரி பஞ்சத்துவம் கதகன்னு சொன்னான்னு அர்த்தம்னா, பஞ்சத்துவம்னா 5 பூதமாக பிரிஞ்சு போயிடுது சரீரம்னு அர்த்தம். அப்போ அந்த பஞ்சபூதம், அதை தவிர மனசு, மனசுன்னு போட்டுனதுனாலேயே மனசுக்கு அங்கமாக இருக்கக்கூடிய 10 இந்திரியங்களும் வந்துடுது, 11 இந்திரியங்கள் சரியா. அப்புறம் புத்தி அகங்காரம், இவ்வளோதான் மொத்தமாக நம்ம கிட்ட இருக்குது சரீரத்தில். இது வந்து எல்லாம் பிரகிருத்தியை சேர்ந்தது, இது மை லோயர் பிரகிருத்தின்னு சொல்கிறேன். அஸ்ய விசித்திர ஆனந்த போக்ய போகோபகரண போகஸ்தான ரூபேன அவசிதச ஜெகதா. இந்த பிருத்திவி எப்படி இருக்குது, இந்த பிரகிருதி எப்படி இருக்குது நமக்கு? முதல்ல போக்கியமாக இருக்குது இல்லையா, சாதம் சாப்பிட்றோம். சாதம் என்ன ஆக்சுவலாக சாதம்ன்றது கடைசியில் பார்த்தா மண்ணு தானே, அங்கேருந்துனா வருது எல்லாமே. பிருத்திவி மண்ணை ஈடுபோய் அதை திங்ஸ் வச்சுக்கோங்க, மண்ணம்ன்றது. அதை ஏதோ தட்டில் வச்சு சாப்பிட்றோம், தட்டு என்னது, அதுவும் திருப்பி இதே பிரகிருதி சம்பந்தம் தான். அப்போ போகம் போகஸ்தானம், போக்கியம் போகஸ்தானம் ஆச்சு. போக உபகரணம், அதை சமைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம் நம்ம, திருப்பி பார்த்ததில் போட்டு கரண்ட் எல்லாமே இந்த அப்போ நம்ம மொத்தத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது எல்லாம் பிரகிருதி தான். அதுவே என்ன இருக்குது, போக்கியமாக இருக்குது, போகஸ்தானமாக இருக்குது, போக உபகரணமாக இருக்குது, இல்லை இந்த சரீரமே போகஸ்தானமாக இருக்குது, அதுக்கு ஒரு உபகரணமாக இருக்குது, போக்கியஸ்தானமாக இருக்குது, போக உப எல்லாம் எயிட் பண்ணுறது சரீரமே. கை கால்கள் நடக்கணும், கை காலம் எல்லாம் ஒருத்தர் என்ஜாய் பண்ண முடியாது, ஒன்று எடுத்து சாப்பிட்ணா கூட முடியாது. அப்போ சரீரமே என்ன பண்ணுறது, இதில் இருந்துன்னு இதையே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இதை என்ஜாய் பண்ணுறதுக்கு இதுவே நமக்கு ஒரு கை காலெலாம் ஒத்தாசையாக இருக்குது. அப்படி இப்படி இருக்கக்கூடிய அவஸ்தித ஜகதா பிரகிருதி இயம் கந்தாதி குண குணக பிரதிவப்தேஜோ வாயுவாகாஷாதி ரூபேன மனப்பிரபிருத்தி இந்திரிய ரூபேனச்ச மதஹங்கார ரூபேனச்ச அஷ்டதா பின்னா மதியா இது வித்தி. இவைகளை என்ன சேர்ந்தது தான், தீஸ் ஆர் மை லோயர் நேச்சர்னு சொல்லப்படுற பிரகிருத்தினா. கந்தாதி குணக்கன் போட்டுண்டர், இவைகளெலாம் ஆட்ரிபியூட்ஸ் இருக்குது. இப்போ 4வது பத்தியத்தில் வஸ்துக்கள்லாம் சொன்னார், வஸ்துன்னு சொன்னால் ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொன்னார். 5வது பத்தியத்தில் எட்டில் சொல்லப்படுற, 8வது பத்தியத்துலேருந்து அப்ச்ராக்டாக சொல்லப்படுற ரசங்கள்லாம் சொல்லப்படுற, அதில் அப்ச்ராக்ட் அதெல்லாம் அங்கே சொல்லப்படுற. அதில் முதல்ல இது ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிடுறேன். 4வது சொல்லிட்டேன்,
இப்போ அபராயம் இதை காட்டில் வேற கூடிய பிரகிருதி என்னது? அபராயம் மதிஸ்பன்யாம் இதஸ்பன்யாம் பிரகிருதி வித்தி மேபராம் ஜீவபூதம் மகாபாகோ ஏதம் தாரியதே ஜெகத்து. இப்போ ஜெகத்து வந்து தானே தரிச்சுன்னு இருக்காது. அந்த ஜெகத்தை ஹோல்டு பண்ணுறதுக்கு ஒரு சென்ஷியன் பீயிங் வேணும். சரீரம் தானே இயங்காது. அது சாங்கியம் ஒத்துக்கிறான். சாங்கியம் சொல்லிச்சே கூட ஜீவாத்மாவும் பிரகிருத்தியும் சேரச்சே தான் ஃபங்க்ஷன் இருக்குது. ஆத்மாவும் பிரகிருத்தியும் சேரலாம், ஃபங்க்ஷனே கிடையாது, ஆக்டிவிட்டியே கிடையாது. அப்போ இந்த ஜெகத் இருக்கணும், இது எயா இதம் தாரியத்தை, எந்த பிரகிருத்தினால் இது தரிக்கப்படுகிறதோ அது என்னது? ஜீவபூதாம் பிரகிருத்தின் ஜீவாத்மாக்களாக இருக்கக்கூடிய அந்த ஹையர் பிரகிருதி இருக்கே, அதையும் அதான் என்னோட ஹையர் இதுன்னு சார். அது என்னது? அப்பரா. அப்பரான்னு சொன்னால் இதுக்கு மேம்பட்டது. அப்பரானா கீழே இருக்கிறது. பிரகிருதி வித்தி மே பராம், பராம்னு சொல்லிச்சு மேம்பட்டது. அப்பரானா கீழே, அது மேலே சொன்னது. அதாவது நாலாவது பத்தியத்தில் பராம் இப்போ சொல்லப்பட ஜீவபூதாம் இயம் மம அபரா பிரகிருதி. இதுக்கு சொல்லப்பட்டது அபரா பிரகிருத்தின்னா லோயர் நேச்சர். இதஸ்து அந்யாம், இதைக்காட்ட வேற இருக்கு. இதஹன்னது அச்சேத்தனாயாக சேத்தன போக்ய பூதாயாக. இப்போ சொல்லப்பட்டது அச்சேத்தனம், அது சேத்தனனுக்கு போக்கியமாக இருக்கக்கூடிய வஸ்து. அதை காட்டிலும் பிரகிருத்தேகி விசஜாத்தியாக்காராம், அதை காட்டிலும் வேறாக இருக்கக்கூடிய. சஜாத்தியம்னு சொன்னால் சேம், விசஜாத்தியம்னு சொன்னால் டிஃப்ரெண்ட், வேறு ஆகாரத்தை உடைய. ஜீவபூதாம் பரம் தஸ்யாக, ஜீவபூதாம் பரம் தஸ்யாக, அதை காட்டிலும் போக்திருத்வேன. அப்போ ஜீவாத்மா தான் போக்தா, ஜீவாத்மா போக்தா. இந்த பிரகிருத்தியானது போக்கியமாக இருக்குது, போகஸ்தானமாக இருக்குது, போகத்துக்கு உபகரணமாக இருக்குது, மூணு இருக்குது. சரியா? போக்திருத்வேன பிரதான பூதாம் சேத்தன ரூபாம் மதியாம் பிரகிருதி வித்தி யயா இதம் அச்சேதனம் கிருத்னம் ஜெகத் தாரியதே. இதனால் மொத்த ஜெகத்தும் தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் ரெஸ்பெக்டிவ்லி எடுத்தோம். ஒரே ஜீவாத்மாவால் மொத்த ஜெகத்தும் தரிக்கப்படலை, அங்கங்கே அது அதுக்கு ஒரு கான்ஸ்டுவன்சி இருக்குது, அது அதுக்குள்ள அது அது ஆட்சி பண்ணிட்டு இருக்கு ஒரு ஒரு ஜீவாத்மாவும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இதெல்லாம் பஞ்சபூதங்களில் கூட ஒரு தேவத்தையை ஒத்துன்னு இருக்கோம். அதுவும் ஜீவாத்மா தானே. வாயு பகவான் சொன்னால் வாயு ஜீவாத்மா தான். அப்போ வாயுக்கெல்லாம் கண்ட்ரோலாக ஜீவாத்மா எடுத்துருக்கோம், அந்த வாயு பகவான். அது மாதிரி ஜலத்துக்கு தேவதைகள்லாம் ஒத்துன்னு இருக்கோம். அப்போ அது அதுக்கு அது டொமைன் இருக்குது, அந்த டொமைனில் அந்தந்த ஜீவாத்மாக்கள் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணுறவர் எம்பெருமான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் பிரித்து சொல்கிறார், வாட் இஸ் கண்ட்ரோல் ஆர் வாட் இஸ் என்ஜாய்ட் இஸ் அந்த பிரகிருதி அபரா பிரகிருதி, வாட் கண்ட்ரோல்ஸ் ஆர் வாட் என்ஜாய்ஸ் இஸ் பரா பிரகிருத்தின்னு டிஃபன் செய்யப்பட்டது. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி சர்வாணி இத்யுபதாரைய அகம் கிருஷ்ணஸ்ய ஜெகதா பிரபவ பிரளயஸ்ததா. ஆறாவது பத்தியத்தில் இப்போ சொல்ல போகிறார், எங்கிட்டேருந்தான் இவைகள்லாம் வந்தது. சரியா? நான் தான் இவைகளுடைய ஆரிஜின் அண்ட் ரெசல்யூஷன். ஐ ஆம் நாட் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தீஸ்ன்னு அர்த்தம் மாதிரி துவனிக்கிறது. என்ன தாத்பரியம் கேட்டால், நம்ம சொன்ன முதல்ல சொன்னோம் இல்லையா, காரணம்ன்றது சிதஜித் விசிஷ்ட பிரம்மே காரணமாக இருக்குது, சிதஜித் விசிஷ்ட பிரம்மமே காரியமாக இருக்குது. எப்பவுமே இவைகள் பிரிஞ்சே இல்லை. அப்போ டிஃப்ரென்ஷியேஷன் சொல்லணும்னா, மத்ர சம்பிரதாயத்தில் பிரம்மத்தை நிமித்த காரணமாக ஒத்துண்டு பிரகிருத்தியை உபாதான காரணமாக ஒத்துண்டுருக்காவா அவள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறான். நம்ம என்ன சொல்கிறோம், பிரம்மமே நிமித்த காரணம், பிரம்மமே உபாதான காரணம். ஆனால் அவளும் சொல்கிறேன்னா, பிரகிருத்தியை வந்து உபாதான மெட்டீரியல் காஸ் எது மாறுறதோ அது பிரகிருதி தான், பிரம்மம் மாறாது. ஆனால் பிரம்மம் என்ன பண்ணுறது, அதை மாற வைக்கிறது, அதை மாற்றுறது. அதனால் பிரம்மத்தை நிமித்த காரணமாக ஒத்துக்கிறா. இப்போ பானை எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா, மண் தான் பானை ஆறுது. அந்த மண்ணை வந்து ஒரு குயவன் பானை ஆக்கிறான் இல்லையா? அப்போ அந்த எக்ஸாம்பிளில் நிமித்த காரணமாக இருக்கக்கூடிய குயவன் வேறு, உபாதான காரணமாக இருக்கக்கூடிய மண் வேறு. இது அப்படியே ஒரு ஊதி பெருசாக்கினா, மண் மண் உலக மண் பானைன்றது உலகத்தை எடுத்துக்கணும், குயவன்றது பெருமாள் சாந்தத்தில் வச்சுட்டோம்னா, அப்போ பெருமாள் வேறு, பானை வேறு, மண் வேறுனா ஆர்த்திப்போம். அதுமாதிரி அவன் தான் சொல்கிறான் கேட்டால், மத்திய சம்பிரதாயத்தில் நிமித்த காரணம் தான் பெருமான், அவன் மாறப்போறதில்லை, அவன் வெறும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறான். அவள் தான் மாறுறதுன்றது அந்த பிரகதி மதம்தான். நம்மளும் அதே தான் சொல்கிறோம். ஆனால் நம்ம சொல்லவே தாத்பரியம் கேட்டீங்கன்னா, பிரம்மம் மாறலை, ஆனால் அதுக்குள்ளே அந்தறியாமையே இருந்துச்சுன்னா, ஸ்ருதிகள் அப்படி தான் இருக்குது. அனைன ஜீவேனா ஆத்மனா பிரவிஷ்ய, நிறைய ஸ்ருதிகள் அப்படி தான் இருக்குது. நீங்கள் சொன்னேன்ல, முதல்ல ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிறதுனா சொல்கிறது பகுஸ்யாம் பிரஜாயேன்னு சங்கல்பம் பண்ணிக்கிறது முதல்ல. அதனால் பாஷ்யகார நிர்வாகம் என்ன கேட்டீங்கன்னா,
முதல்ல காரணமாக இருக்கிறதும் பிரம்மம்தான், காரியமாக இருக்கிறதும் பிரம்மம்தான். ஆனால் எப்பயுமே அந்த பிரம்மமானது சித்து அச்சித்து விசிஷ்டமாக இருந்துகிட்டே இருக்கு. இந்த காரண அவஸ்தான்னு சொல்கிறது ஒன்றும் கிரியேஷன்லாம் இல்லாமல் அடங்கி போயிருக்க சமயத்தில் இந்த சித்து அச்சித்துலாம் இருக்கிற மாதிரி தெரியாது. இருக்கா இல்லையா, பிரம்மத்தை காட்டிலும் இவைகள் வேறையான்னு தெரியாத மாதிரி ஒட்டின்னு இருக்கு. காரிய அவஸ்து நல்லா பிரித்து பார்க்குற மாதிரி எல்லாம் வளர்ந்துருக்கு. சரியா, அதை அடுத்ததில் சொல்கிறார் நினைக்கிறேன். இதில் தான் சொல்ல போகிறார். இப்போ சொல்லிடுறேன், சொல்லிட்டு வியாக்கியானத்தை படித்தா புரியும். எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டால், தோட்டத்தில் வந்து ஒரு விதையை விதைக்கிறோம் வச்சுக்கோ, விதையை வந்து விதைக்கிறோம், மண்ணை நோண்டி விதையை விதைச்சிட்டு மூடி வைக்கிறோம். இப்போ நம்ம அதை புதைச்ச அழிக்கும் பார்த்தோம் வச்சுங்கோ, அந்த விதை மண்ணோட மண்ணாக கலந்துருக்கு. விதை இருக்கிறதே தெரியாது ஆக்சுவலாக. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த விதை கொஞ்சம் தளர்ந்து கொஞ்சம் தளர்ந்து கொஞ்சம் நகர்ந்துக்கும். ஆக்சுவலாக அந்த பூமி கொஞ்சம் பிளந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த விதையை அடைஞ்சு என்ன பண்ணுறது, லூசன் ஆகுது. லூசன் ஆன உடனே அப்போ மண்ணை காட்டிலும் தான் வேற அப்படின்னு இருக்கு. இருந்தாலும் நமக்கு அது தெரிய போகிறதில்லை. அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பூமி பலந்து அதில் ஒரு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆயிருக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா முளைக்கிறது. அதாவது ஃபஸ்ட்டுனு கேட்டீங்கன்னா மண்ணோட மண்ணாக கலந்ததுக்கு, ரெண்டாவது உள்ளுக்குள்ளே தளர்ச்சி ஏற்படுறது, மூணாவது அதனால் கொஞ்சம் பருத்து ஸ்பேஸ் கிரியேட் பண்ணிக்கிறது வர்றதுக்கு, நாலாவது தான் முளையானது வெளில வருது. இந்த நாலு ஸ்டேஜில் இருக்குது. இதில் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான் என்ன கேட்டீங்கன்னா, பிரம்மத்தோட கலந்து கட்டி மண்ணை காட்டிலும் விதை வேறன்னு சொல்ல முடியாத மாதிரி பிரகிருத்தியானது பிரம்மத்தோட பிரம்மம் ஒன்றா இருக்கு. இதை சுற்றி சொல்கிறது. அதுக்கடுத்து என்னது, விபக்த தமசு, அவிபக்த தமசுலாம் பேர் இருக்கு. அவிபக்த தமசுன்னு சொன்னால் அந்த மாதிரி இருந்துட்டுருக்கு. அடுத்து விபக்த தமசு, அதுக்கு பேர் இருக்கு. கடைசியாக மகத்துன்னு அது வந்து வெளில வரப்போகிறது. இப்படிலாம் சொல்லியிருக்கு. சரியா, இப்படி அப்போ ஆக மொத்தம் அந்த பிரபஞ்சம் இருந்து இயங்கிறதுக்கு ஆதாரமாக பிரம்மமானது இருக்குது. எப்படி இந்த விதை முளைச்சி விருட்சமாகறதுக்கு அந்த மண்ணு தானே, இது மண்ணு தானே ஆதாரமாக இருக்குது. மண் ஆதாரமாக இருந்துட்டு மண் என்ன பண்ணுறது, அதை வளர்கிறதுக்கும் ஹேத்துவாக இருக்கோ, அது மாதிரி பிரம்மமானது மொத்த ஜகத்தை தன்னுள்ள வச்சுட்டு சிருஷ்டியும் போது வெளில விடுறது. ஏதாவது உண்டும் உமிழ்ந்தும்லாம் நம்ம பாசுரத்திலலாம் பார்க்குறோம். உண்டும் உமிழ்ந்தும் சொன்னால் உண்டுன்னா பிரளயம், உமிழ்ந்துன்னா வெளில கொண்டு வருது. அது ஆள் இதில் கிருஷ்ணன் படுத்துட்டுருக்கார். தாத்பரியம் என்னங்கிட்ட இதான் தாத்பரியம். அதுக்கு மொத்தத்தையும் முயங்கிட்டு உதரேக தேசே பிரம்மாண்ட மண்டலம் நம்ம ஊத்து பத்தியங்கள்லாம் இருக்குது. அப்போ உதர ஏக தேசத்தில் எங்கேயோ ஓட்டின்னு இருக்கு. அப்புறம் சிருஷ்டி காலம் வரைச்சி அது இதிலே சத்தையை அடைஞ்சு அது பெருசாக ஆறுதுன்னு தாத்பரியம். அதான் ஏதத் யோனினி பூதானி சர்வாணி உபதாரைய அகம் கிருஷ்ணச ஜெகத பிரபவா பிரளயஸ்தா. இவைகள் இருக்கு எல்லா பூதங்களுக்கும். இந்த ரெண்டு தான் ஆக்சுவலாக பூதம்னு சொன்னால் நடத்தம்னா, எதெல்லாம் தனியாக இருக்கோ அதெல்லாம் பூதம்னு பேர் இருக்கும். டிஸ்டிங்கிஷ் பண்ணி ஆடு மாடுலாம் இருக்குன்னு வச்சுக்கோ, எல்லாம் பிருத்திவியாக இருக்குது, வாயுவாக இருக்குது, இதெல்லாம் பஞ்ச பூதங்கள்னு சொல்கிறோமோ, பிரித்து சொல்கிறதுனால பூதம் பீயிங் சொல்கிறோமோ, அவைகளுக்கெல்லாம் எது காரணமாக இருக்குது. இப்போ அந்த லோயர் பிரகிருத்தியும் ஹையர் பிரகிருத்தியும் இது ரெண்டு சேர்ந்தது தான் அந்த பூதங்கள்ற விவகாரமே வரும். ஆனால் அகம் கிறிஸ்தச ஜெகதக பிரபவ பிரளயஸ்தா, ஆனால் இவைகளுக்கே நான் தான் என்னது, நான் தான் உண்டாக்குறேன், இவைகள் என்னிடத்துல லயத்தை அடைகின்றன தாத்பரியம். ஆகும்போது என்ன தெரியுதுன்னு கேட்டால், மூணு சத்தியம், பிரம்மம் சத்தியம், ஜெகத்தும் சத்தியம், ஜீவாத்மாக்களும் சத்தியம். ஏதத்து சேத்தனா சேத்தன சமஷ்டி ரூப மதிய பிரகிருதி துவய யோனினி. ஏத்ததுன்னு இருக்கணும் மேலே, அதுக்கு சொல்ற ஏத்ததுன்னு என்னது, சேத்தனா சேத்தன சமஷ்டி ரூப மதிய பிரகிருதி துவய யோனினி. சேத்தனா சேத்தன சமஷ்டி, சமஷ்டினா அந்த இந்த கிரியேஷன், மாஸ் கிரியேஷன் போது பிரம்மாதி ஸ்தம்ப பரியந்தானி, பிரம்மா முதல் பிரம்மாலேருந்து அப்புறம் சமஷ்டி, அதுதான் அந்த பிரம்மாலேருந்து ஒரு பிளேட் ஆஃப் கிராஸ் வரைக்கும் ஸ்தம்பன்னு சொன்னான். உச்சாவச்ச பாவேன, உச்ச அவச்ச உயர்ந்ததுன்னு தாழ்ந்ததுன்னு, அவஸ்திதானி சிதஜின் மிஸ்ரானி சர்வாணி பூதானி. அப்போ எங்கே பார்த்தாலும் சிதஜித் ஆசிரம் மிஸ்ரமாகவே இருக்குது, ஆத்மாவும் இருக்குது அனாத்மாவும் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சர்வாணி பூதானி மதியானி இது உபதாரைய, எல்லாமே என்னுடையதான், எல்லாமே
என்னுடையது என்ன சேர்ந்தது இது அவதாய தெரிந்துக்கோ. மதிய பிரகிருதி துவய யோனினிஹி தானி மதியானி ஏவ. என்னுடைய பிரகிருதி துவயங்களை கூட கலப்பு தான் அது. எந்த பூதத்தை எடுத்து பார்த்தாலும் என்னுடைய பிரகிருதி துவயத்துடைய கலப்பு தான் அது. சரியா? ததா பிரகிருதி துவய யோனித்வ என கிறிஸ்தஸ் ஜெகதா. அப்படிப்பட்ட ஜெகத்துக்கு தயோஹோ துவயோஹோ அப்படி மத் யோனித்வேன மதியத்வேனச்ச கிறிஸ்து ஜெகதா அகமேவ பிரபவா. அப்போ நான் தான் இவைகளுடைய கிரியேட்டர்னு என்ன அர்த்தம்னா, அந்த ரெண்டும் கலந்து எல்லா பூதங்களும் தே மேட் ஆஃப் அந்த பிரகிருதி அண்ட் ஜீவாத்மா. பட் அந்த ரெண்டுத்துக்கும் எங்கிட்ட தான் வருந்த அப்புறம், அதாவது நான் தான் மொத்தத்துக்கும் பிரபவ ஆரிஜின். அண்டு பிரளயாக அகமேவ ச சேஷி இது உபதாரைய. நான் தான் மொத்தத்துக்கும் சேஷியாக இருந்துட்டுருக்கேன்னு தெரிஞ்சுக்கோ. தயோஹோ சிதச்சித் சமஷ்டி பூதயோஹோ பிரகிருதி புருஷயோஹோ அப்படி பரமபுருஷ யோனித்வம் ஸ்ருதி ஸ்மிருதி சித்தம். இப்போ வெறும் கீதையில் மட்டும் இந்த வச்சனம் இல்லை, ஸ்ருதியிலையும் ஸ்மிருதியிலையும் இதெல்லாம் இருக்குன்றது சித்தம்னா இட் இஸ் எஸ்டாப்ளிஷ்னு அர்த்தம். அப்போ சொல்கிறார், மகான் அவ்யக்தே லீயதே அவ்யக்தம் அக்ஷரே லீயதே அக்ஷரம் தமசி லீயதே தமஹா பரே தேவே ஏகீ பவதி. இப்போ நம்ம சொன்னோம்னா தோட்டம் விதை, அதுக்கு இதான் எக்ஸாம்பிள். கடைசியிலேயே பாருங்கோ, தமஹா பரே தேவே ஏகீ பவதி. அப்போ அந்த விதை இருக்கணும், அப்போ அதுக்கு தமஸ் அவிபக்த தமஸ்ன்னு பேர். அது அந்த பிரம்மமாகிய மண்ணில் ஏகீ பவதி. ஏகி பத்தின அர்த்தம் பிரித்து பார்க்க முடியாமல் ஒன்றா இருக்குன்னு அர்த்தம். விதை எனக்கும் விதை மண்ணோட கலந்துராது, பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு மண்ணோட மண்ணாக அப்படியே கலந்துருக்கு. அதுக்கு முன்னாடி அக்ஷரம் தமசி இல்லையதே, அப்போ அது கொஞ்சம் தளர்ந்து உள்ளுக்குள்ளேருந்து இவால்வ் ஆகிறதுக்கு சித்தமாக இருக்கணும், அந்த ஸ்டேஜுக்கு அக்ஷரம் பேர். அப்புறமா அவ்யக்தம் அக்ஷர இல்லையதே. இப்போ இந்த அவ்யக்தம்ன்றது அது என்ன, அது மண்ணை பொலந்துண்டு அதை எட்டி பார்க்கறது முளை அப்படிப்பட்டது. அடுத்து மகான் அவ்வக்தேலியது, மேலே முளையாக வந்தது தான் மகான் மகத்து. அப்போ இப்படி ஒவ்வொரு நாலு ஸ்டேஜ் இப்படிலாம் இதில் இருக்கு. சுபால உபநிஷத்தில் இருக்கு, விஷ்ணோஹோ ஸ்வரூபாத்து பரதோதித்தே வேரூபே பிரதான புருஷ விஷ்ணு புராணம். அது என்ன சொல்கிறது, விஷ்ணுடைய ஸ்வரூபத்திலேருந்து ரெண்டு வந்தது, ஒன்று பிரதானம் ஒன்று புருஷா. இந்த பிரகிருதிக்கே பிரதானம்னு ஒரு பேர் இருக்கு, தமஸ்னு பேர் இருக்கு, ஏகப்பட்ட பேர் இருக்கு. பிரகிருதிரியா மயா கியாதா வியக்தா வியக்த ஸ்வரூபினி புருஷச்சாப்பியுபோ உபௌ ஏதோ லீயேதே பரமாத்மனி பரமாத்மா பரமாத்மா சர்வேஷாம் ஆதார பரமேஸ்வர விஷ்ணு நாமாச தேவேஷு வேதாந்தேஷ்டு கீயத்தேன்னு விஷ்ணு புராண வச்சனங்கள். அப்போ பிரகிருதி என்ன இல்லையா, எப்படி இருக்கு, வியக்த அவ்யக்த ஸ்வரூபினி. வியக்த அவ்யக்தன்னது பிரகிருதிக்குள்ளே இருக்கக்கூடிய கான்ஸ்டுவன்ஸ். புருஷச்சாப்பி, புருஷனும் அதில் இருக்கான், ஜீவாத்மா எல்லாம் எங்கே லயத்தடையிறது, பரமாத்மனி லீயத்து. இவர்கள் என்ன பரமாத்மா இடத்தில் லயத்தடையிறது. பரமாத்மா யார், விஷ்ணுஹு, விஷ்ணு என்ற பெயரை உடையவன்னு விஷ்ணு புராணத்தில் இந்த வச்சனங்கள்லாம் காட்டுறார். ஆஸ் அ கமெண்டேட்டர் அவர் அப்பப்போ பிரமாணங்களை காட்டணும், அதான் அவர் அதை காட்டிருக்காரு. இத்தியாதிக்காகி ஸ்ருதி ஸ்மிருதியாக, இப்படிப்பட்ட ஸ்ருதி ஸ்மிருதிகள்லாம் இருக்குதுன்னு சொன்னார். இப்போ சொல்கிறார், சரி இவ்வளோ தூரம் சொன்னே உனக்கு மேலே யாராவது இருக்கால, ஏன்னா அனவஸ்தா தோஷம் பெறுதுக்கு என்னென்னா, அதனால தான் ஆரிஜின்லெஸ்ன்னு சில இதை ஒத்துக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா என்ன வச்சுக்கோங்கோ, முன்னாடி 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 போயிட்டு ஸ்டாப்பே கிடையாது. இப்போ எங்கேயோ சயின்ஸ்க்கு தான் ப்ராப்ளம். இப்போ காட் பார்ட்டிக்கல்னு சொல்கிறான், இப்போ காட் பார்ட்டிக்கல் தான் ஃபண்டமெண்டல் பார்ட்டிக்கல்ன்றான், அதுக்கு கீழே ஒன்றும் கிடையாதுன்றான். ஏன் அதுக்கு ஒன்று இருக்கணும்னு சொன்னால் அப்போ அதுக்கு கீழே ஒன்று இருக்கணுமா இல்லையா, இப்படி எங்கேயோ கொண்டு போய் போயிட்டே இருந்தால் முடிவே இல்லை. அப்போ உனக்கு மேலே ஏதாவது இருக்காதா அப்படின்னு கேட்டால், இல்லை. மத்த பரதரம் நாண்யத்து கிஞ்சிதஸ்தி தனஞ்சய, ஏழாவது பத்தியத்தில் என்னை காட்டிலும் ஒன்றும் பெருசாக கிடையாது. மயி சர்வமிதம் புரோத்தம் சூத்திரே மணிகனா இவ. அப்போ பரபிரம்மம் அபரபிரம்மம்லாம் இருக்கான் கேட்டால், நான் தான் பரமாத்மான்னு நீ சகுணமாக நிகுணமானு கேள்வி கேட்டால், நான் தான் எல்லாம் நான் தான், எனக்கு மேலே யாரும் கிடையாது. அதனால் சொல்கிறது மற்ற பரதம் நாண்யத்து கெஞ்சிதஸ்தி தனஞ்சய, ஒன்றுமே கிடையாது. ஐ ஆம் தி ஹையஸ்ட் ஆஃப் ஆல் திங்ஸ். அப்போ இவைகள்லாம் எனக்குள்ளே எப்படி இருக்கு, சூத்திரே மணிகனாக இவ. அண்ணா அடர்த்தியாக கூத்துட்டு வச்சுக்கோ, மாலையில் நூண்டுக்க தெரியாது, மாலையில் நூண்டுக்க தெரியாது. நம்ம தெரிய போகிறது கோத்த வஸ்து தான், எதில் கோக்கப்பட்டுக்கோ தெரிய போகிறது இல்லை. அது மாதிரி இன்விசிபிளாக நான் என்ன பண்ணுறேன், எவ்ரி திங் ஐ எம் ஹோல்டிங் எவ்ரி திங்னு அர்த்தம், ஐ எம் ஹோல்டிங் எவ்ரி திங் டுகெதர். அப்போ எல்லா விஷயங்களும் என்னிடத்தில் கோக்கப்பட்ட மணி கணங்கள் மாதிரி இருந்துருக்கு. யதா சர்வ காரணஸ்யாபி பிரகிருதி துவயஸ்ய காரணத்வேன சர்வ அச்சேதன வஸ்து சேஷினா சேதனஸ்யாபி சேஷித்வேன காரணத்தையா சேஷித்தையாச்ச அகம் பரதரா.
பிரகிருதியை காட்டிலும் நான் வேறேன்னு சொன்னது டவுட் வரப்போறதில்லை இல்லையா. அதே மாதிரி சேத்தனசியாபி சேஷித்துவேன காரணத்தையா சேஷித்தையாச்சு அகம் பரதரா, எல்லா சேத்தனர்களை காட்டிலும் நான் சேஷித்துவேன காரணத்தையா சேஷித்தையா ச அகம் பரதரக, நான் உயர்ந்தவன் தத்தன், நான் தான் சிறந்தவன் உயர்ந்தவன் தத்தனவன், என காட்டில் வேறு எதுவும் கிடையாது. ததா பிரகிருதி துவயசை இப்படி போட்டுட்டார். பிரகிருதி துவயத்துக்கு ஒன்று வந்து சர்வ அச்சேதன வஸ்து, இன்னொன்று சேத்தன வஸ்து. ததா ஞான சக்தி பலாதி குண யோகேனச்ச அகமேவ பரதரஹா. எப்படிப்பட்ட நான் ஞானசக்தி பலாதி குண யோகி, எல்லா குணங்களோட கூட இருக்க நான்க்கு நான் தான் பரதரன், என்ன காட்டிலும் பரதரம் அதுவும் கிடையாதுன்னு இவர் போட்டுட்டார். மத்தக அந்நியத்து மத் வத்திரித்தம் கிஞ்சித்து ஞான பலாதி குணாந்தர யோகி பரதரம் ச நஸ்தி, என்ன காட்டிலும் இவருடைய குணங்களோட கூடிய எனக்கு சேமாவும் கிடையாது எனக்கு மேலையும் கிடையாது. உத்தார் மிக்காரி இளையமாமாயா சரியா. ஞானபாதி குணாந்தர யோகி பரதரம் நாஸ்தி. சர்வம் இதம் சிதச்சித் வஸ்து ஜாத்தம் காரியாவஸ்தம் காரணாவஸ்தம் ச மத் சரீரபூதம் சூத்ரே மணிகணாவத் மணிகணவத் ஆத்மதையா அவஸ்திதே மயி புரோதம் ஆஷ்ருதம். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் அதுக்கு இது சொல்கிறார், அர்த்தம் சொல்கிறார். ஆத்ம ஆத்மதையான்னு போட்டிருந்தார், ஆத்மதையான்னு சொன்னால் அதுக்கு சுருதி சொல்லப்படுறார். இப்போது நம்ம சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் அந்த ஆத்ம சரீர பாவம், பரமாத்மா வந்து ஆத்மாவாக இருந்துருக்கா, மிச்ச விஷயங்கள் எல்லாம் சரீரமாக இருந்துருக்கு, எப்படி ஆத்மாவானது சரீரத்தை தரிக்கிறதோ வியாபித்து அந்த மாதிரி இந்த சூத்திரமானது இட் பெர்வேட்ஸ் என்டையர் மணிகணம் சரியா. அதுக்கு உதாரணம் சொல்லப்படுற இப்போ சுருதியிலேருந்து எஸ்ய பிருத்திவி சரீரம் எஸ்ய ஆத்மா சரீரம் அப்படின்னு பிரதாரண உபநிஷத்தில் இருக்குது. ஏஷ சர்வபூதாந்தராத்மா அபகதபாத்மா திவ்ய ஏகோ நாராயண திவ்ய தேவ் திவ்யோ தேவ ஏகோ நாராயண இது ஆத்மசரீர பாவேன அவஸ்தானம் ச ஜகத்து பிரம்மனோகோ அந்தர்யாமி பிராமண அதி சித்தம். இப்போ ஒரு இடத்துல சொல்லிட்டு உபநிஷத்தில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா ஸ்பெசிஃபிக்காக எங்கேயும் சொல்லாது, ஜென்ரலாக அங்கங்கே சொல்லிட்டே வரும், ஒரு இடத்துல ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கோம் இந்த ஆத்மா தான் எல்லாத்தையும் பிரைவேட் பண்ணுறது, இந்த ஆத்மா தான் எல்லாத்துக்கும் அந்தர்யாமி சொல்லும், அந்த அந்த ஆத்மா யாருன்னு சொல்லாது. அது வேற இடத்துல சுபால உபநிஷத்தில் சர்வ ஏஷ சர்வபூத அந்தராத்மா இப்படி அந்தராத்மான்னு பிரதானிகத்தை சொல்லிட்டு அந்த அந்தராத்மா யார் தெரியுமா, அபகத பாத்மா திவ்யக ஏகஹ தேவஹ நாராயணஹன்னு இங்கே அது ரிகன்சல் பண்ணுறது. அப்போ மிச்ச இடங்களில் பார்த்தா அது பர்சனைஸாக சொல்லாமல் வெறும் ஜென்ரலாக சொல்லிகிட்டு இருக்கோம், ஸ்வரூபத்தை விட்டே சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வரைச்சு இந்த உபநிஷத்தில் திவ்யக தேவஹ ஏகஹ நாராயணஹ மூணு பேர்லாம் கிடையாது, அந்த மாதிரி கான்செப்ட்லாம் கிடையாது, ஒருத்தனே ஒருத்தன் தான்றது இங்கே கிளியர் பண்ணுறோம். இது ஆத்மசரீர பாவேன ஆத்மசரீர பாவேன்னு சொன்னால் பரமாத்மா ஆத்மாவாகவும் பிரகிருதியும் ஜீவாத்மாவும் சரீர பாவேன அவஸ்தானம் ச ஜெகத் பிரம்மனோகோ ஜெகத்துக்கும் பிரம்மத்துக்கும் இருக்கக்கூடிய அந்தர்யாமி பிராமணாதி சித்தம் அவைகளில் சித்தமாக இருந்துட்டு இருக்கிறார். இப்போ 8:10-11 வரைக்கும் பார்த்துடலாம். அத்த சர்வஸ்ய பரமபுருஷ சரீரத்வேன ஆத்மபூத பரமபுருஷ பிரகாரத்வாத்து, பிரகாரம்னா மூடுன்னு சொல்லுவார், விசேஷனம்னு அர்த்தம், பிரகாரம்னா விசேஷனம் மோட் எம்ஓடி. இப்போ பரமபுருஷ சரீரத்வேன ஆத்மாக்கு சரீரமானது ஒரு விசேஷனமாக இருக்குது. இப்போ இந்த பிரகிருதியும் ஜீவாத்மாக்களும் இந்த பரமாத்மாவுக்கு பிரகாரமாக இருந்துருக்கு சரியா. ஆத்மபூத பரமபுருஷ ஆத்மாவாக இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு இவைகள்லாம் பிரகாரமாக இருந்துருக்கு. சர்வ பிரகாரக பரமபுருஷ ஏவ அவஸ்திதா, சர்வ பிரகாரம் சொன்னால் அனைத்தையும் விசேஷமாக கூட அர்த்தம்தான். இது சர்வை சப்தை தஸ்யேவ அபிதானம், அப்போ எந்த சப்தங்களை சொன்னாலும் அவனை தான் குறிக்கிறதுன்னு தத்தத் சாமானாதிகரண்யேன ஆக ரசக அகமதி சதுர்பிகி. நாலு ஸ்லோகங்கள்லாம் சொல்லப்படுறார். இப்போ வெறும அவைகளுக்குள்ள என்னென்ன இருக்கோ எல்லாமே நான் தான், வெறும் திரவியங்களை மட்டும் சொன்னார். அப்போ சந்தேகம் எல்லாம் திரவியங்களுக்கூட குணங்களும் அவனான்னு சொல்லுவான், ஏன்னா திரவியத்தை காட்டிலும் குணம் வேறன்னு சொல்லுவான், குணமான திரவியத்தில் இருந்துருக்கு. திரவியம்னு சொன்னால் சப்ஸ்டேட்டம் சப்ஸ்டன்ஸ், குணம்னா குவாலிட்டி, இந்த குவாலிட்டியானது திரவியத்தில் ரிசைட் பண்ணுறது. இப்போ இப்போ திரவியம்ல நான் சொல்லிட்டார், இப்போ இப்போ குணம்ல அவனான்னு டவுட் வரலாம். அது சொன்னால் ரசஹ அகம் அப்சு, அப்சுனா ஜலத்தினில் ஜலங்களில் இருக்கக்கூடிய டேஸ்ட் நான் தான் அப்படின்னார்.
இப்போ சயின்ஸில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சயின்ஸில் சொல்கிறதுன்னா வாட்டர் இஸ் டேஸ்ட்லெஸ், ஆர்டர்லெஸ், கலர்லெஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு. பெரிய விசாரம். அதுக்கு வேடிக்கையாக சொல்லுவாள், எங்கள் பாடசாலையில் படித்த ஒருத்தர் வந்து எங்கள் காலேஜில் வாத்தியாராக போனார். வாத்தியாராக போனால் அது சயின்ஸ் காலேஜ், பேப்பர் லாங்குவேஜ் டீச் பண்ணுறதுக்கு போனால் ஏதோ பாடம் சொல்லிருக்காரு. போனால் வந்து ஜலத்துக்கு டேஸ்ட்டு உண்டுன்னு சொல்லியிருக்காரு. ஜலே மதுரையேன்னு ஒரு வச்சனம் உண்டு, ஜலத்துக்கு இனிமைன்ற ஒரு இது இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. உடனே பசங்கள்லாம் கேட்கணுமா, சார் நீங்கள் சொல்கிற தப்பு கிடையாதுன்னு. இல்லை இல்லை இருக்குன்னு சாஸ்திரம் சொல்கிறது கண்டிப்பாக இருக்குன்னார். உடனே பிரின்ஸ்பல்லாம் கூட்டலாம், பிரின்ஸ்பல் கூட்டதா, என்ன நீங்கள் நம்ம தப்பு தான் சொல்லி கொடுக்க முடியல, எங்கே இருக்குன்னு கேட்டலாம். உடனே என்ன பண்ணாரான், அவன் இந்த ஜலே மதுரையவை ஒரு ராகத்தோடு சொன்னாரான், பாருங்க ஸ்ருதியிலேயே இருக்குன்னு சொல்லிட்டு, வேதத்தில் இருக்குன்னு. அது ஜலே மதுரையவன்றது ஏதோ சாமானிய சாஸ்திரம், நியாயத்தில் வரக்கூடிய பங்கு அது. இவர் என்ன பண்ணார், சமயோஜித புத்தியை வச்சுட்டு ஸ்ருதியை போட்டு ஏற்றி இறக்கி ஜலே மதுரை சொன்னவொடனே அவர் சொல்லிட்டா, இல்லை இல்லை வேதத்தில் இருக்கு கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு. எதுக்கு சொல்லுவா அப்படின்னா, ஸ்ருதி அந்தளவுக்கு நம்பரவாக இருக்கும். அப்போ இது ஸ்ருதியிலே இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் மறுக்க முடியாது. இந்த பிரின்சிபலில் போயிட்டு வந்து வேடிக்கை சொல்லுவேன். அந்த மாதிரி இப்போ ரசோகம் அப்சுன்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. இப்போ அதனால் நம்ம வந்து இப்போ ஒத்துழை தான் ஆகணும். ஜலத்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது, அந்த டேஸ்ட்டு அகம், நான் தான் அந்த ரசம். அதே மாதிரி பிரபாஸ்மி சசி சூரிய யோகோ, சந்திரனிலையும் சூரியனிலையும் வரக்கூடிய ஒளி இருக்கணும், அதுவும் நான் தான் அப்படின்ட்டு இருக்கும். இப்போ ரெண்டு மூணு விஷயங்கள் அது துவனிக்கிறது. வெறும் வஸ்து மாத்திரம் இல்லை, எங்கேயுமே கண்டிப்பாக குணங்களும் இருக்குது. விசேஷணங்கள் இல்லாமல் வஸ்து கிரகிக்க முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் தோன்றது. இப்போ இண்டிபெண்டா இருக்கா இல்லையா கேள்வி. இப்போ பஞ்சீகரணம் பண்ணப்பறம் வரும், அது பஞ்சீகரணம் பிறகு அது என்ன, அது வந்து பஞ்சீகரணத்தோட அது நீங்க சொல்ற சிருஷ்டி கிரமம். சப்தத்திலேருந்து ஆகாசம் வரும், சப்த தர்மத்திலேருந்து ஆகாசம், அப்புறம் ஆகாசத்தை அப்படி போகிறது. அப்படி வச்சு பகஞ்சு பிருத்திவியில் எல்லாம் வரப்போகிறது, பிருத்திவிக்கு எல்லாம் உண்டு. பட் அந்த ரசம் எங்கேருந்து வந்தது, இல்லை இல்லை சயின்ஸுக்கும் இப்போ நம்ம நம்ம ஒத்துட்டோம். இப்போ ஒத்துட்ட வேலைக்கு ப்ரூவ் பண்ண வேண்டாமே, ரசம் இருக்கு அங்கேயே. ரசதன்மாத்திலேருந்து தான் இது வருது. எது வருது, ஜலம் வருது. அதுதான் இங்க சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ அதை நம்ம டிஸ்கூட் பண்ணலையே. இப்போ இல்லைன்னு சொன்னா என்ன பண்றது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா சயின்ஸ் ஒரு பக்கம் இருக்கு, இது பக்கம் இருக்குன்னு சொல்ல. பிரபாஸ்மி சசி சூரிய யோகோ, சந்திரன்லயும் சூரியன்லயும் நான் தான் ஒளியா இருக்கேன். பிரணவா சர்வ வேதேஷு, ரொம்ப முக்கியம். அதாவது யோக சூத்திரத்தில் தஸ்ய வாச்சக பிரணவஹா அப்படின்ட்டார். வைதிகமான ஒரு சம்பிரதாயம், யோக சம்பிரதாயமும். ஆனால் என்னென்னாவா, அந்த ஜீவாத்மா இதுலேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, கைவேளத்தில் நிறுத்தின்ட்டாங்க. அதுக்கும் ஒரு தீரி இருக்குது. ஒரு சுவாமி இருக்கார், சொன்னார் பூனாவில் வந்து 12 அத்தியாயங்கள் கொண்ட யோக சூத்திரத்தை பார்த்தேன்னு சொல்கிறார். 4 அத்தியாயம் தான் இதில் பார்த்துருக்கோம் நம்ம இல்லையா. 4 இருக்குது, 4 பாதம், சாரி 4 பாதம் இங்கே இருக்கு இல்லையா. 12 பாதங்கள், இன்னும் 8 பாதங்கள் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் இங்கே பார்த்தேன்னு சொன்னார். யோக சுத்தமே இதோட முடியலை, இன்னும் இருக்குது மேற்கொண்டு போகிறதுன்னார். நமக்கு கிடைச்சது இவ்வளோ தான். எங்கேயோ ஒரு மேனுஸ்கிரிப்ட் பார்த்தேன்னு சொன்னார், யோக சுத்திரத்துக்கு இன்னும் 8 இருக்குன்றது. அதை பூர்த்தியாக வாசித்தா இந்த மாதிரி கைவேத்தோடு நிற்கிறேன்னு அவர் சொல்கிறார். பட் அகைன் அதிலோட ஆத்தென்டிசிட்டி என்னெல்லாம் பார்க்கணும். பட் சொல்ல வர, நமக்கு கிடைச்சது இவ்வளோ கைவல்லிய பாதம்னு சொல்லி அங்கே முடிச்சிட்டார் அவர். அதுக்கு மேலே எதாக இருக்கான்னு தெரியல. ஆக மொத்தம் அவளை ஒத்துருக்குன்னு கேட்டால் தசிய வாச்சக்கா பிரணவகா. ஏன் கீதையில பகவான் சொல்லுவார் பிரணவகா சர்வ வேதேஷு, ஏன்னா பிரணவம் தான் எசன்ஸ். கண்டிக்கிறா எழுதியிருக்கா, இதெல்லாம் ஆர்குமெண்ட், கவுண்டர் ஆர்குமெண்ட், ஆர்குமெண்ட்டு. பட் சம்டைம்ஸ் மேனஸ்கிரிப்ட் கிடைக்காம இப்போ கிடைச்சிருக்கலாம். எல்லாம் ஆர்குமெண்ட் வரைச்சு எப்படின்னா ஆர்கியூ பண்ணலாமா இல்லையா. எல்லாம் ஹைப்போதெட்டிக்கல் தானே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூ கேனாட் ப்ரூவ் ஆர் டிஸ்ப்ரூவ். அப்படி தான் ஓடும் அது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆமாம் நிச்சயமாக அப்படி தான்.
பிரணவஹா சர்வவேதம், எல்லா வேதங்களுக்கும் சாரமானது பிரணவமா இருக்கு. சப்தஹா கே, கேன ஆகாஷம், ஆகாஷ சப்தமா இருந்துருக்கேன். பௌருஷம் நிஷூனர், அந்த மேன்ஹுட்னு சொல்ல விரிலிட்டி நான் தான் அப்படின்ட்டு மனுஷால. அப்புறம் புண்ணியோ கந்தா பிருத்திவியாம் ச தேஜஸ்சாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்மிஷு. என்னவா இருக்கேன், பூமியில் கந்தமாக இருக்கேன், விபாவசுன்னா நெருப்பு, நெருப்பில் தேஜஸாக இருக்கேன், பூதங்களில் ஜீவனமாக இருக்கேன், அண்டு தபஸ் தபஸ்விக்குள்ள தபஸாக இருக்கேன்னு சொன்னார். பீஜம்மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாமஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாமகம். பத்தாவதுல புத்திசாலிகள் இருக்கான்னு சொன்னால் நான் தான் அவளுடைய புத்தி, இன்டெலிஜென்ஸ் நான் தான், பிரில்லியண்ட்டாக இருக்கணும் அந்த பிரில்லியன்ஸ் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த பத்தில் பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்ஜிதம் தர்மா விருத்தோ பூத்தேஷு காமோஸ்மி வரதர்ஷப, நான் தான் ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஸ்ட்ராங், டிவைட் ஆஃப் டிசைர் அண்ட் பேஷன், அதாவது காமராக விவர்ஜிதமாக இருக்கின்ற பேஷன் அண்ட் டிசைர் இல்லாமல் இருந்துட்டுருக்கேன்னு சொன்னார். தர்ம அவிருத்தமாக இருக்கக்கூடிய காமகன் நான் தான், பூதங்கள் இருக்கக்கூடிய தர்மத்துக்கு அவிருத்தமாக இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ்னு அர்த்தம், காமனாக இருக்கிற டிசைர்ட் ஆப்ஜெக்ட்ஸ் அதுவும் நான் இருக்கேன், அனைத்தும் நான் தான் சொல்கிறதுக்காக இப்படி வேரியஸ் காம்பினேஷன் சொல்லி வர்றார். ஏதே சர்வே விலக்ஷணாக பாவாக, பாவாகனு அப்சிராக்டான விஷயங்கள்னு அர்த்தம், அது தன்மைகள், மத்தையேவ உற்பன்னாக என்னிடத்திலேருந்து உற்பத்தி ஆகின்றன, மத் சேஷபூதா மத் சரீரதையா மயியேவ அவசிதாக, எனக்கு சேஷபூதமாக என்னுடைய சரீரமாக என்னிலேயே அவஸ்திதங்கள் இருக்கின்றன, அதக தத் பிரகார அகமேவ அவஸ்திதா, அப்படிப்பட்ட பிரகாரத்தோடு நான் தான் அனைத்துமாக இருக்கின்றேன்னு பதினொன்றில் சாதிச்சார். அது மொத்தம் 8, 9, 10, 11 இவைகளில் அந்த பாவங்கள்லாம் எடுத்துட்டார், பாவங்கள்லாம் எடுத்துட்டு அனைத்து பாவங்களும் நான் தான் சாதிச்சார். இப்போ அடுத்து 12 என்னென்னா, ஏன் தெரிஞ்சுக்க மாட்டேன்ற பெரிய விசாரம் மாயான இல்யூஷன்ல நீங்க சொல்ற மாதிரி அத்வைதி பார்த்து சொல்ல போறார், இல்யூஷன் கிடையாது, மாயான புரிஞ்சுக்க முடியாத சக்தி, அச்சிந்தியமான சக்தி அது மாயன்றது. அதை மேற்கொண்டு வரப்போறது 12 அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ிாஜ கல்யாணகுருஷாரணே மதே வெங்கடேஷாய வேதாந்தகுருவே.